सिद्धिविनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। जानकी कांत स्मरणम जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधींद्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महाराति मनोविमोहन विधौ काचित्तमः कन्दली। कामाक्ष्याः करुणाकटाक्षदघरी। कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः परान्मुखं। नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना। हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोवादिमृधां यथा विनिमयः। यत्रत्र सर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि। निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः। यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः। तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमादिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति
अखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरदितकदायावदीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तःसिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणं अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलदेहे परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणाद् भवेत् ऊहूनिरिच्छुवर्वैत् गण्बुतून्नाट्ये உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினி கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ राधारुक्मिणि सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः गुरुपवनप्रेषाय नमः सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः वाग्देव्यै नमः ॐ हनुमते नमः स्वस्त्यस्तु समस्तसन्मङ्गलानि सन्तु समस्तैश्वर्यप्राप्तिरस्तु श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनोतनपटुतरे श्रीपद्मपुराणे उत्तरखण्डे श्रीमद्भागवतमाहात्म्ये अद्य वर्तमानकथाप्रसङ्गः श्रीहरये नमः सच्चिदानन्दरूपाय विश्वोत्पत्यादिहेतवे तापत्रयविनाशाय श्रीकृष्णाय वयं नमः। நம்ம சனாதனமான தர்மத்துக்கு ஆணி வேறா இருக்கக்கூடிய வேதங்கள் எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கறதுக்காக பகவானுடைய மூச்சு காத்தா அனுகிரகமாக அமைஞ்சிருக்கக்கூடியது. வேதத்தை அத்தியனம் பண்ணக்கூடிய யோகியதை பிராமண வம்சத்தில் பிறந்தவர்கள் புருஷாளாக இருக்கிறவர்களுக்கு உபநயனமானவர்களுக்கு மாத்திரம்தான் சாஸ்திரம் கொடுத்தது. ஆனால் அந்த வேதத்துடைய பலன் எல்லாருக்கும் பஞ்சமவர்ணத்தில் இருக்கிறவர்களுக்கு முதற்கொண்டு ஸ்திரீகள் புமான்கள் படித்தவா படிக்காதவா குழந்தைகள் பெரியவா இப்படியெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் அந்த பலன் போய் சேரணுங்கிறதுக்காக வியாசர் வேதத்தை நான்காக விபாகம் பண்ண வியாசாச்சாரிய நமக்கு 18 புராணங்களையும் 18 உப புராணங்களையும் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார்.
இதை தவிர வால்மீகி ராமாயணம் என்ற மகேதிகாசத்தையும் வியாசர் மகாபாரதம் என்ற மகேதிகாசத்தையும் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். ரொம்ப நாள் முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்லக்கூடியது புராணம். வேதத்துடைய தத்துவத்தை வியாக்கியானம் பண்ணி ஒரு பூதக்கண்ணாடியில் வச்சு பெருசுபடுத்தி காட்டுறதுக்காக ஏற்பட்ட கிரந்தங்கள் தான் புராணம். அந்த புராணங்களில் 18 புராணங்களில் ரொம்ப சிரேஷ்டமாக தலையான ஸ்தானம் ஸ்ரீமத் பாகவதத்துக்கு. பாகவதத்துடைய பெருமையை கடைசியில் பாகவதம் முடிக்கிற போது சொல்கிற போது 3-4 திருஷ்டாந்தங்கள் சொன்னாள். நிம்னகானாம் யதா கங்கா தேவானாம் அச்சுதோ யதா வைஷ்ணவானாம் யதா சம்புஹு புராணானாம் இதம் ததா க்ஷேத்ராணாம் சைவ சர்வேஷாம் யதா காஷீஹி அனுத்தமா ததா புராண வ்ராதானாம் ஸ்ரீமத் பாகவதம் த்விஜாஹ. எப்படி அதிகளுக்குள்ள கங்கை ரொம்ப சிறந்தவளோ, எப்படி தேவர்களுக்குள்ள அச்சுதன் ரொம்ப உயர்ந்தவனோ, விஷ்ணு பக்தர்களுக்குள்ள பரமேஸ்வரன் எப்படி சிறந்தவனோ, க்ஷேத்திரங்களுக்குள்ள காசி எப்படி உயர்ந்ததோ, அந்த மாதிரி புராணங்களுக்குள்ள ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப வசந்தது விட்டாள். நதிகளுக்குள்ள கங்கைங்கிறது லோகத்தில் ரொம்ப பிரசித்தம். தேவர்களுக்குள்ள அச்சுதன்னு சொன்னால் அச்சுதங்க சப்தத்துக்கு ஸ்வபக்தான் கதாச்சிதபி நச்சாவயதி இது அச்சுதகான விற்பத்தி சொல்லிருக்கா பெரியவாள்லாம். தன்னை ஆசிரியச்சு வரக்கூடிய பக்தர்களை ஒரு காலம் எவன் ஒருத்தன் கைவிட மாட்டானோ, கீழே நழுவி விழும்படியாக விட மாட்டானோ, அவனுக்கு தான் அச்சுதன்னு பேர். க்ஷேத்திரங்களுக்குள்ள காசிங்கிறது ரொம்ப பிரசித்தம். இந்த 3-வது திருஷ்டாந்தம் தான் புதுராட்டமாக போட்டிருக்க. வைஷ்ணவானாம் யதா சம்புஹு, விஷ்ணு பக்தர்களுக்குள்ள பரமேஸ்வரன் எப்படி வசந்தவனோ, அந்த மாதிரி புராணங்களுக்குள்ள ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப வசந்ததுன்னு. இதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் காசி க்ஷேத்திரம் தான் போய் பார்த்தா தான் தெரியும். 24 மணி நேரமும் தாரகநாமாவாக இருக்கக்கூடிய ராமநாமாவை கீர்த்தனம் பண்ணிட்டுருக்காள் பரமேஸ்வரன். அதை ராம புஜங்க பிரயாத ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணாள் பகவத் பாத. அதில் இந்த விஷயத்தை சொல்கிறாள். யதா வர்ணயத்கர்ண மூலேந்திரகாலே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம் ததேகம் பரம் தாரகம் பிரம்ம ரூபம் பஜேகம் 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 பஜேகம். எந்த ராமநாமாவை 24 மணி நேரமும் அனவரதம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பறோ, விஸ்வநாதனாக இருக்கக்கூடிய பிரபு, அந்த தாரக பிரம்மமாக இருக்கக்கூடிய ராமனை நான் பஜிக்கிறேன் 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 பஜிக்கிறேன்னு 4 முறை சொல்லிவிட்டாள். பஜேகம் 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 பஜேகம். ஸ்காந்தத்தில் காஷி கண்டம்னு ஒரு பாகம், அங்கே போய் சொன்னாள் இந்த ராமநாமாவுடைய பிரபாவத்தை. அங்கே சொன்னாள் ராமநாமா காதால் கேட்கணும், ஹிருதயத்தில் போய் தாரக பிரம்மமாக இருக்கக்கூடிய ராமனை தியானம் பண்ணோம். காஷியில் சந்து பொந்து ஜாஸ்தி, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மாட்டி நூட்டான்னா புதுஷாக வந்திருக்கக்கூடிய யாத்திரி எங்கே வந்தோம் எங்கே போனோம் ஒன்றும் தெரியாமல் யானை காணிச்சு பாப்பானே சுத்த வேண்டியதுதான். அந்த மாதிரி காஷி சந்தில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஜீவன் உயிரை இழக்க கொடுத்த தருணத்தில் இருக்குது. அந்த சமயத்தில் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்து ஒரு சர்வேஸ்வரன் சஞ்சாரம் பண்ணுறாளாம். ஏதாவது ஒரு உயிர் இழக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் தன்னுடைய வலது பக்கத்தில் படுத்திருந்தா இடது பக்கம் திருப்பி போடுறேன், நான் இடது பக்கம் படுத்திருந்தா வலது காது மேலே இருக்குமோனோ, அந்த வலது காதில் போய் தாரகநாமாவான ராமநாமாவை ஜபம் பண்ணுறாளாம். அவிமுக்த புரியின் பேர் காசிக்கு. நான் இந்த காசியை கைவிட மாட்டேன்னு பகவான் சத்தியம் பண்ணிருக்காள் பரமேஸ்வரன். அந்த காஷி க்ஷேத்திரத்தில் பேயம் பேயம் ஸ்ரவண புட்டகே ராமநாமாபிராமம் தேயம் தேயம் மனசி சததம் தாரகம் பிரம்மரூபம் ஜல்பன் ஜல்பன் பிரகிருதி விகிருதௌ பிராணினாம் கர்ணமூலே வித்யாம் வித்யாம் அடதி ஜெட்டிலா கோபி காஷி நிவாசி
அதனால்தான் பெரியவாள்லாம் சொல்லுவா, நித்தபடி ஆற்றுல தூங்குற போது கூட இடது பக்கத்தில் படுத்துட்டு அபியாசம் பண்ணணும், வலது காது மேலே தூக்கி இருக்கணும். பரம கருணையான பரமேஸ்வரன் ஏதோ ஒரு ஜீவனுக்கு கடைசி தருணத்தில் காதில் வந்து தாரகநாமா உபதேசம் பண்ணுவாள், ஜென்மா கரையேறி போயிடும். இந்த காஷி க்ஷேத்திரத்தில் அனவர்த்தம் ராமநாமாவை கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்க விஸ்வநாதனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் சொன்னால், ராமேஸ்வரத்தில் ராமன் தனக்கு நாதனாக தனக்கு ஈஸ்வரனாக பரமேஸ்வரனை ஆராதனம் பண்ண க்ஷேத்திரம். நம்ம தேசத்தில் ரொம்ப நாளாக ஒரு சம்பிரதாயம், காஷி யாத்திரைன்னு சொன்னால் ராமேஸ்வரத்தில் போய் முதல்ல மண்ணு கிரகிச்சின்னு வந்து அப்புறம் காஷியில் போகக்கூடிய சமயத்தில் கங்கையில் மண்ணை கரைக்கணும், அங்கேருந்து கங்காஜலத்தை எடுத்துன்னு வந்து காஷி யாத்திரைன்னு சொன்னாலே பிரயாகம் கய இந்த க்ஷேத்திரங்களில் போய் போய் செய்யக்கூடிய தீர்த்தகர சாதங்கள்லாம் அந்த அடக்கம்தான். கங்காஜலத்தை கொண்டு வந்து மறுபடியும் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி திரும்பி தன்னுடைய சுஸ்தானத்துக்கு வந்தப்பறம் ஒரு கங்கா பூஜை பண்ணி பிராமண சமாராதனை பண்ணி பூர்த்தி பண்ணுறது வழக்கம். இப்படி காசினா உடனே ராமேஸ்வரம், கேதார்னு சொன்னால் உடனே பத்ரி, இப்படி ரெண்டு ரெண்டு க்ஷேத்திரங்களை இணைத்து பேசக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தை பெரியவாள்லாம் ரொம்ப அனாதிகாலமாக நமக்கு வகுத்து கொடுத்துருக்காள். இப்படி ஏன் வகுத்து கொடுக்கணும் அப்படின்னாக்க, ஒன்று வடக்கில் ஒரு கோடியில் இருக்குது காசி, தெற்கில் ஒரு கோடியில் இருக்குது ராமேஸ்வரம், ஆயிரக்கணக்கான மைல் வித்தியாசம் இருக்குது. எதுக்காக தந்தி சேர்த்து கொடுத்தானா, காசியில் ராமநாமாவை பரமேஸ்வரன் கீர்த்தனம் பண்ணுறாள், ராமேஸ்வரத்தில் ராமன் தனக்கு ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை ராமநாதனாக ராமனுக்கு நாதனாக ஆராதிக்கிறாள். ஆராதித்த க்ஷேத்திரம் அது. அதனால் வேதம் சொன்ன கருத்து வேத வித்வான்களுக்கும் பண்டிதாளுக்கும் தெரியலாம். ஒரே பரபிரம்மன்தான் விஷ்ணுவாக சிவனாக இந்திரனாக எல்லா ரூபத்திலையும் இருக்கு. சப்ரம்ம சசிவ சகரிசேந்திர சோக்ஷர பரமஸ்வராடு. ஆனால் பாமரர்களுக்கு வயலில் உழக்கூடிய குடியானவன், ஒரு பானை தயார் பண்ணக்கூடிய குயவன், நெசவு பண்ணக்கூடியவன், ஒரு வெண்ணானா இருக்கக்கூடியவன், எங்கேயோ மாடு மேய்க்கக்கூடிய இடையன், ஆடு மேய்க்கக்கூடிய இடையன், சாதாரண பொதுஜனங்களுக்கெல்லாம் இந்த கருத்து தெரியணும். வாஸ்தவத்தில் இருக்கக்கூடிய சத்தியமான வஸ்து பிரம்ம வஸ்துங்கிறது ஒன்று தான். அதுக்கு பல பேர்கள் கொடுத்து விஷ்ணுவாக சிவனாக அம்பாளாக இப்படி பல ரூபங்களில் அவளுடைய மனோதர்மத்துக்கு தகுந்தாப்பில் பக்தர்கள்லாம் ஆராதிக்கிறதுக்காக சண்மதங்களை பகவத் பாதாள் ஸ்தாபனம் பண்ணாள். இந்த சிவன் விஷ்ணு அம்பாளை தவிர சூரியனையும் கணபதியையும் சுப்பிரமணிய சுவாமியும் ஆராதிக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை இப்படி அமைத்து கொடுத்தாள். நமக்கு இந்த விஷயம் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா பரியந்தம் பாமரர்கள்லேருந்து பண்டிதாள் மட்டும் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு மரபை ஏற்படுத்தினாள். காசி ராமேஸ்வரம் மாதிரி பதிரில நாராயணா இருக்காருன்னா கேதாரத்தில் கேதாரேஸ்வரனா பரமேஸ்வர ஸ்வரூபமாக இருக்காள். இந்த ஒரு பெரிய கருத்தை போகிற போக்கில் யாத்ரா தர்மத்தில் காட்டி கொடுத்துட்டாள் பெரியோர்கள்லாம். ஒரு ரொம்ப பிரசித்தமான ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு, நாரதருக்கு ஒரு சமயம் சந்தேகம் இருந்துதான் ராமேஸ்வர சப்தத்துக்கு எப்படி அர்த்தம் பண்ணணும்னு. சரி பகவான்கிட்டயே போய் கேட்போம், வைகுண்டத்தில் தான் இவருக்கு அன்ரெஸ்ட்ரிக்டட் அக்சஸ் உண்டு. எப்போதும் நேராக வைகுண்டத்தில் போனால் பிரபு போய் நமஸ்காரம் பண்ணார், ராமேஸ்வரத்துக்கு எப்படி அர்த்தம் பண்ணணும்னு கேட்டாள். இது என்ன ரொம்ப சுலபம்னாள் சுவாமி, ராமஸ்ய ஈஸ்வரகா ராமேஸ்வரகா தத்துரிய சமாசம், அதான் ரொம்ப சுலபமான சமாசம், ராமனுக்கு ஈஸ்வரன் விட்டாள். சரி தன்னை ரொம்ப குறைச்சிண்டு பரமேஸ்வரன் தூக்கி வச்சு சொல்கிறார் பொருளுக்கு, நாம் பரமேஸ்வரன்ட்டு போய் கேட்போம்னு கைலாசத்துக்கு வந்தார் நாரதர். கைலாசத்தில் வந்து ராமேஸ்வர சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாள். அவர் சொன்னார், இதில் என்ன சந்தேகம், பகுவிரீக சமாசமாக அர்த்தம் பண்ணம்னாள். ராமகா ஈஸ்வரகா எஸ்எஸகா ராமேஸ்வரகா, எவனுக்கு ராமனே ஈஸ்வரனோ அவன். அதனால் விஷ்ணுவுடைய பிராதானியத்தை காட்டினாள் பரமேஸ்வரன், பரமேஸ்வரனுடைய முக்கியத்துவத்தை காட்டினார் விஷ்ணு. ரெண்டு பேரும் தன்னையே குறைச்சின்னு பேசுகிறா, ஊனாவது ஒரு நியூட்ரலாக ஒரு பார்ட்டியில் போய் கேட்போம்னு நேரம் சத்தியலோகம் வந்தாள். அங்கே பிரம்மாவை போய் கேட்டாள் ராமேஸ்வர சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாள். அவர் சொன்னார், கர்மதாரிய சமாசமாக அர்த்தம் பண்ணணும், ராமஸ்ட அசௌ ஈஸ்வரஸ்ட, ராமன் வேறு இல்லை ஈஸ்வரன் வேறு இல்லை. இப்படி கிராமட்டிக்கல் ஃபார்ம்ஸில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தால் ரொம்ப ஆச்சரியமான ஒரு மூணு அர்த்தங்கள் இந்த ராமேஸ்வர சப்தத்துக்கு பெரியவாள்லாம் பிராச்சீனமான ஸ்லோகத்தை சொல்லியிருக்காள். எப்படி அனவரதம் ராமநாமாவை கீர்த்தனம் பண்ணக்கூடிய விஸ்வநாதன் விஷ்ணு பக்தர்களுக்குள்ள ரொம்ப வசந்தவரோ,
அந்த மாதிரி புராணங்களுக்குள்ள பாகவதம் வசந்தது. நிம்னகானாம் யதா கங்கா தேவானாம் அச்சுதோ யதா வைஷ்ணவானாம் யதா சம்புஹு புராணானாம் இதம் ததா க்ஷேத்ராணாம் சைவ சர்வேஷாம் யதா காஷீ அனுத்தமா ததா புராண வ்ராதானாம் ஸ்ரீமத் பாகவதம் த்விஜாஹ. இப்படி புராணங்களுக்குள்ள ரொம்ப வசந்தது ஸ்ரீமத் பாகவதம். வியாசாச்சாரியா வேதங்களை நான்காக விபாகம் பண்ணி மகாபாரதம் என்ற அஞ்சாவது வேதமாக இருக்கக்கூடிய மகேதிகாசத்தை ரச்சனம் பண்ணி பிரம்மசூத்திரம்னு 500 சூத்திரங்களுக்கு மேலே வேதாந்த சாஸ்திரத்துடைய சாரத்தை முழுக்க அனுகிரகம் பண்ணி இவ்வளவும் பண்ணி 18 புராணங்களில் பாகவதத்தை தவிர மீதி 17 புராணங்களையும் ரச்சனம் பண்ணப்புறம் கூட வேதத்திலையும் வேதாந்தத்திலையும் நன்னா முங்கி ஸ்நானம் பண்ணவருக்கு மனசுக்கு சாந்தி இல்லாமல் இருந்த பொழுது மனசாந்திக்காக ரச்சனம் பண்ண கிரந்தந்தான் ஸ்ரீமத் பாகவதம். வேதாந்த வேத சுஸ்நாதே கீஹிதாயா அபி கர்த்தரி பரிதாபவதி வியாசே முஹ்யதி அஜ்ஞானசாகரே. இப்படி வியாசருக்கே பகவான் நாராயணனுடைய அவதாரம் அவர். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதிகே வாசிஷ்டாய நமோ நம. இப்படி ஒரு ஸ்லோகம். அதே மாதிரி வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தே பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோனிதின்னு பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்கள்லாம் விஷ்ணு சஸ்நாமம் சொல்கிற போது பக்தர்கள்லாம் நித்தியம் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். அப்பேற்பட்ட பகவானுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய வியாசருக்கு மும்மூர்த்திகளுடைய ஸ்வரூபமாக வியாசரை சொல்லியிருக்கார். அதாவது 4 கைகள் இல்லாத 2 கை கொண்டிருக்கக்கூடிய நாராயணன், அதே மாதிரி 4 முகங்கள் இல்லாத ஒரே முகம் இருக்கக்கூடிய பிரம்மா, 3வது கண் இல்லாமல் 2 கண் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், அப்படி சொல்லியிருக்காள். மும்மூர்த்திகள் ஸ்வரூபமாக சொல்லியிருக்காள். அச்சதுர்வதனு பிரம்மா த்விபாஹுரபரோ ஹரிஹி அபாதலோச்சன சம்புஹு பகவான் பாதராயணா. அப்பேற்பட்ட வியாசாச்சாரியாளுக்கே மனசாந்தியை கொடுத்த கிரந்தம் ஸ்ரீமத் பாகவதம். நமக்கு மனசாந்தியை கொடுக்குங்கிறத லவலேசம் கூட சந்தேகமே கிடையாது. எல்லாருக்கும் இப்போ மனசாந்தி தான் வரும். உலகம் முழுக்க வேற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலை இருக்கலாம், ஒவ்வொரு தேவை இருக்கலாம். எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய தேவை ஒன்றுன்னா மனசாந்தி. உலகம் முழுக்க சாந்தியை தேடிக்கொண்டிருக்கு, அதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் எங்கெங்கெல்லாமோ போய் அலைஞ்சு தெரிஞ்சு ஏமாந்து போயின்னு இருக்கு. வாஸ்தவமான மனசாந்தி ஸ்ரீமத் பாகவதத்தால் தான் கிடைக்கும். அதை வியாசர் மூலமாக நமக்கு புராணம் எடுத்து காட்டுறது. இந்த ஸ்ரீமத் பாகவதத்துடைய பெருமையை பாகவதத்திலேயே சொல்கிறத விட வேறு புராணத்தை சொல்லிவிட்டு அதுக்கு பெருமை ஜாஸ்தியானோ? 2 புராணங்களில் பாகவதத்துடைய பெருமையை சொல்லியிருக்க. பத்மபுராணத்தில் 6 அத்தியாயங்கள், 504 ஸ்லோகங்கள் பாகவத மகாத்மியம்னு ரொம்ப இனிமேல் இல்லைன்னு கொண்டாடி பேசியிருக்கார் பாகவதத்துடைய பெருமையை. அதே மாதிரி 4 அத்தியாயங்கள் ஸ்காந்தத்தில் சொல்லியிருக்கார். ஸ்காந்தத்தில் சொல்லப்பட்ட மகாத்மியம் அது உத்தர மகாத்மியமாக பாகவதத்துக்கு கடைசியில் வருது. ஆனால் சாதாரணமாக பாராயணம் பண்ணுறதோ பிரவச்சனம் பண்ணுறதோ பெரியவாள்லாம் சம்பிரதாயத்தில் வச்சுக்கலை. இந்த பாகவதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பூர்வ மகாத்மியமாக வரக்கூடிய பத்மபுராணத்தில் உத்தரகண்டத்தில் இருக்கக்கூடிய மகாத்மியத்தை தான் பாராயணம் பண்ணுறது பிரவச்சனம் பண்ணுறதுன்னு பெரியவாள்லாம் வச்சுட்டுருக்கா. அந்த பாகவத மகாத்மியம் தான் இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு விஷயம். இந்த மகாத்மியத்தை ஆரம்பிக்கிற போதே பாகவதத்துடைய முதல் ஸ்லோகத்தை போல ஒரு ஸ்லோகம் மகாத்மியத்துடைய முதல் ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. பாகவதம் என்ற பதத்துக்கே பகவதா இதம் பாகவதம், பகவானை பற்றி பேசக்கூடியது அதுக்கு தான் பாகவதம்னு பேர். அந்த முதல் ஸ்லோகத்தில் பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோரக்பூர் கீதா பிரஸ்டுடைய எடிஷனில் ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கா ஆரம்பத்தில், டெக்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகத்தை பார்த்துட்டு முதல் ஸ்லோகத்துக்கு வருவோம். கிருஷ்ணம் நாராயணம் வந்தே, கிருஷ்ணம் வந்தே விரஜப்பிரியம், கிருஷ்ணம் த்வைபாயனம் வந்தே, கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம். நாராயணனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம் பண்ணுறேங்கிறார். நாராயணனுக்கு கிருஷ்ணன் ஒரு நாமா சஹஸ்நாமத்துடைய ஆரம்பத்திலேயே அக்ராக்கிய சுவாஸ்வத கிருஷ்ணா லோகிதாட்சா
அப்படின்னு நாமாக்கள் தான் வருதோனோ. அதனால் கிருஷ்ணம் நாராயணம் வந்தேன். நாராயணன்னு சொன்னால் வைகுண்டநாதன் ஸ்ரீபதியாக இருக்க, நமக்கு எட்டி பிடிக்க முடியாத புளியும் கொம்பாக இருக்கேன், இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி தி கன்செப்ட் ஆஃப் காட் சிம்பிளிஃபைட். கிருஷ்ணம் வந்தே விரஜப்பிரியம். விரஜபூமியில் பாலகிருஷ்ணனாக தவிழ்ந்து ஓடி ஆடி விளையாடி பெண்ணையும் ஓரையும் தயிரையும் பாதையும் திருடி லீலைகள்னால் பண்ணாலே அந்த விரஜபூமிக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய அந்த பிரபுவை நமஸ்காரம் பண்ணுறேன். கிருஷ்ணம் வந்தே விரஜப்பிரியம், கிருஷ்ணம் துவைபாயனம் வந்தே. கிருஷ்ணனாக பாலகிருஷ்ணா பகவான் விரஜபூமியில் சஞ்சாரம் பண்ணாலும் கூட என்ன இருந்தாலும் அவன் பரமாத்மா தானே. பகவானுக்கும் மனுஷர்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வர்க்கம் ரிஷிகள். இந்த ரிஷிங்கிற பதத்துக்கு பல சுவாரஸ்யமான அர்த்தங்கள். ரிஷயகா மந்திர திரஷ்டாரகா, இது ரொம்ப பிரசித்தமான விற்பத்தி. மந்திரங்களையெல்லாம் தங்களுடைய தபஸால் ஏற்பட்ட அகக்கண்ணால் பார்த்தவர்கள். பார்த்து சாதாரணமான மனுஷாளுடைய ஸ்தூலமான காதுக்கு எட்டாத மந்திரங்களையெல்லாம் ஸ்தூலமான காதால் கேட்கும்படியாக அனுகிரகம் பண்ணி கொடுத்தவர்கள். அதனால தான் வேத மந்திரங்கள் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு ரிஷி, ஒரு சந்தஸ் ஒரு தேவதை. அந்த ரிஷியை தியானம் பண்ணுறபோது சிரஸ் மேலே இப்படி கையை வைக்கணும், அதாவது ரிஷியுடைய பாதத்தில் சிரஸை பதிச்சு நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பாவம். இந்த சந்தஸ்ங்கிற மீட்டர் தான் உயிர் மூச்சாக இருக்குது, பிராணவாயுவானது மூக்கு வழியாக சஞ்சாரம் பண்ணுற மாதிரி. அதனால தான் மூக்கை தொட்டுண்டு அந்த சந்தஸை சொல்லுது. தேவதை தான் ஹிருதயம், அதனால ஹிருதயத்தை தொட்டு அந்த தேவதையை சொல்கிறது. இது சந்தியாவனம் பண்ணுறவா எல்லாருக்கும் தெரியும். அந்த சாவித்ரி மகாமந்திரத்துக்கு சாட்சாத் விஸ்வாமித்திர ரிஷியாக சொல்லி, அப்புறம் அதுக்கு சந்தஸ் தேவதை, சூரியன் தான் சவிதான்னு சொல்லக்கூடிய சூரியன் தான் தேவதை. நான் முழுக்க சொல்ல என்ன மகாமந்திரமாக இருக்கிறதுனால அப்படி எலமரவா காமரவா தான் சொல்லலாம், அதுவே கொஞ்சம் அதிகம்தான் வியாசபீட்டத்துக்கு. இதெல்லாம் ஏகாந்தமாக இருந்து அவாவா அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் விசாரம் பண்ணி பார்த்து ஆனந்தப்பட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த ரிஷிகள் மந்திரங்களெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்தாள் அப்படின்னு ஒரு உற்பத்தி. ரு டு கோ அப்படின்னு ஒரு தாத்து. இந்த சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடந்து அன்னண்ட கரைக்கு போனவர்கள். போனவர்கள் மாத்திரமில்லை, அது எப்படி கடக்கணும்னு வழியும் காட்டிருக்கா பின்னாடி வரக்கூடிய நம்ம மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண ஜனங்களுக்கு. அந்த ரிஷிகளில் முதல் ஸ்தானம் சாட்சாத் வியாசாச்சாரியாளுக்கு. யஜுர்வேதிகளாக இருக்கிறவா ஆபஸ்தம்பிகளாக இருக்கிறவா பிரம்மேக்கியம் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா ரிஷி தர்ப்பணத்தில் முதல் தர்ப்பணம் கிருஷ்ணத்வைபாயனா தேகா ஏ ரிஷேகா தான் ரிஷிகஸ் தர்ப்பயாமின்னு இந்த கிருஷ்ணத்வைபாயனர் முதலிய ரிஷிகளுக்கு தர்ப்பணம் பண்ணுறேன், திருப்தி பண்ணி வைக்கிறேன்னு அர்த்தம். வியாசருக்கு பல பேர்கள். வேதத்தை நான்காக விபாகம் பண்ணதுனால வேதவியாசர்னு பேர். பராசருடைய பிள்ளையாக தோன்றதுனால பாராசரியர். சத்தியவதியுடைய பிள்ளையாக தோன்றதுனால சத்தியவதி சுதகா. கருத்த வர்ணத்தோடு இருந்ததுனால கிருஷ்ணர்னு பேர். அதே மாதிரி ஒரு தீவன தோன்றதுனால துவைபாயனர். இறந்த பழங்களெல்லாம் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடத்துல அந்த சோலையில் தோன்றதுனால இறந்த பழத்துக்கு பதர பழம்னு பேர். அதனால் அவருக்கு பாதராயணர் பாதராயணர்னு பேர். இதெல்லாம் பிரசித்தமாக இருக்கக்கூடிய நாமாக்கள். ஆனால் இதில் ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், அவருக்கு அவ அப்பா பராசரர் நாமகரணம் பண்ணுற போது ஏதாவது ஒரு பேர் கொடுத்துருக்கணுமோனோ, அவருக்கு நாமகரணம் செய்யப்பட்ட பேர் என்னன்னு நான் பார்த்த மட்டும் தெரியலை. எங்கேயாவது இருக்கலாம், நான் பார்த்த மட்டும் பாகவதத்திலேயோ வேறு ஏதாவது கிரந்தங்கள்லேயோ பார்த்த மட்டும் தெரியலை. இப்படி எல்லாமே காரண பெயராக தான் இருக்குது. இது காரணமாக தான் இப்படி வச்சிருப்பாளோ அப்படின்னு நான் நினைக்கும்படியாக இருக்குது. அவர் சாட்சாத் பகவானுடைய அவதாரம், மும்மூர்த்திகளுடைய சுரூபம், பகவானுக்கு வாஸ்தவத்தில் பேர் ஏது. அதனால் இவருக்கும் அந்த பேரை சொல்ல வேண்டாம், நாமகரணம் செய்யப்பட்ட பேரை சொல்ல வேண்டாம்னு கோப்பியமாக வச்சுட்டா போல் இருக்கு. அந்த துவைபாயனராக இருக்கக்கூடிய வியாசருக்கு கிருஷ்ணர்னு ஒரு பேர். கருத்த திருமேனி, மேகத்தை போல கருத்த திருமேனியாம். அப்ரஷ்யாமகா இப்படி மகாபாரதத்துடைய தியான ஸ்லோகத்துக்கு போய் சொல்லிருக்க. அப்ரஷ்யாமஹா பிங்கஜடபத்த கதாபஹா பிராஹம் சுருதண்டி கிருஷ்ணமிருகத்வக்பரிதானஹா சாஹக்ஷால்லோகான் பாவயமானஹா கவிமுக்யஹா
பாராசவ்யஃ பர்வஸ்வரூபம் விவருணோது. இந்த கருத்து இருக்கக்கூடிய திருமேனியோடு இருக்கக்கூடிய துவைபாயனருக்கு கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம் என்றேன். கிருஷ்ணம் துவைபாயனம் வந்தேகே. ஏன்னா அவர் தானே பாகவதத்தை நமக்கு ரச்சனை பண்ணி கொடுத்தார், அதனால அவருக்கு பிரத்யேகமாக ஒரு நமஸ்காரம். அப்புறம் என்ன இருந்தாலும் அவர் ரிஷி, நம்ம மாதிரி ஒரு மனுஷனை பற்றி சொன்னால் தேவையில்லையே. அப்படின்னா கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம், கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம். பிருதான்னு குந்திக்கு பேர், குந்தியுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணன்னு ஒரு பேர். அவனுக்கு அர்ஜுனனுக்கு நமஸ்காரம் என்றேன். அர்ஜுனன் வாஸ்தவத்தில் அவதாரம், பகவான் இந்த பாரத வருஷத்தில் நரநாராயண ஸ்வரூபியாக இருக்காள். நரன்தான் அர்ஜுனனாக வந்து தோணினாள், நாராயணன் தான் கிருஷ்ணனாக வந்து அவதாரம் பண்ணினாள். நரன்னு சொன்னால் அவள் ரெண்டு பேரும் பெரிய யோகீஸ்வரர்கள். நரன் நாராயணன் ரெண்டு பேரும் பரமஹம்சர்களாக இருக்கக்கூடிய மகன்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய யோகிகள், அவள்லாம் ஆராதிக்கக்கூடிய யோகிகள். நரங்கிற சப்தத்துக்கு வியாச உலகத்தில் விற்பத்தி சொல்கிற போது நயதீதி நரப்ரோக்தா பரமாத்மா சனாதனா, எல்லா ஜீவராசிகளையும் சரியான பாதையில் அழைச்சிட்டு போகிறதுனால்தான் பகவானுக்கே நரன்னு பேர். அந்த நரனுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு நமஸ்காரம் என்றேன். கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம். நாராயணனுடைய வைபவத்தை தான் பாகவதம் முக்கியமாக பேசுறதுங்கிறதுனால கிருஷ்ணம் நாராயணம் வந்தே. அதில் பிரதானமாக கிருஷ்ணாவதாரம் சொன்னதுனால கிருஷ்ணம் வந்தே விரஜப்ரிய. இந்த கிரந்தத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்ததுனால கிருஷ்ண துவைபாயனம் வந்தே. அந்த மாதிரி கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம்ங்கிறதுக்கு ஏதாவது சுவாரஸ்யம் உண்டா? அர்ஜுனனுக்கு சுபத்ர மூலமாக பிறந்த பிள்ளை தான் அபிமன்யு. அந்த அபிமன்யுவுக்கும் ராஜாவுடைய பெண்ணான உத்தரகுமாரிக்கும் பிறந்த பிள்ளை தான் பரீட்சித்து. அப்பாவுடைய முகத்தையே பார்க்காமல் பாஸ்துமஸ் செயல்டா தோன்றி 30 வயசில் ராஜ்யத்தெல்லாம் தியாகம் பண்ணிட்டு கங்காசீரம் வந்து பிராயோபிக சங்கல்பத்தோடு அமர்ந்து பிரம்மனிஷ்டாட்டேந்து பாகவதத்தை கேட்டு ஜென்மாவை கரையேற்றி கொண்ட பரம உத்தமம். அந்த பரீட்சித்து மாத்திரம் கங்கா தீரத்தை நாடி வராமல் இருந்தா நமக்கு பாகவதம் கிடைச்சிருக்குமா? சுகரோடையே அப்படியே உள்ள அடங்கி இருந்திருக்கும், அந்தர்கதமாக இருந்திருக்கும். அந்த பரீட்சத்துக்கு குல கூட்டஸ்தராக இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணும். அதனால்தான் இந்த கடைசி பாத்துல கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம். அதுல இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கு. இந்த ஸ்லோகத்துல நாராயணில் ஆரம்பிச்சு நரந்த வந்து முடிச்சார். அதாவது நாம எல்லாரும் வாஸ்தவத்தை நாராயண ஸ்வரூபம்தான், நாராயண ஸ்வரூபம் தான் பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் வெறும் மனுஷர்களாக நம்மளை நினச்சிட்டு இருக்கோம். மனுஷனா நரனா தன்னையே சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடிய ஜீவர்களை எல்லாரையும் உத்தாரணம் பண்ணி நீ நாராயணன்னு உணரணும்னு காட்டுறதுக்காக என்னமோ நாராயண்டேந்து ஆரம்பித்து நரன் பர்யந்தம் கிருஷ்ணம் நாராயணம் வந்தே, கிருஷ்ணம் வந்தே விரஜப்ரியம், கிருஷ்ணம் த்வைபாயனம் வந்தே, கிருஷ்ணம் வந்தே பிருதாசுதம். அடுத்த ஸ்லோகம் தான் டெக்ஸ்டில் முதல் ஸ்லோகம் மகாத்மியத்தில். சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்தியாதிகேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீ கிருஷ்ணாய வயம் நுமஹா. பிரம்மத்துக்கு 2 லட்சணங்கள் சாஸ்திரங்களில் முக்கியமாக சொன்னான். பிரம்மத்தை தான் பக்தி மார்க்கத்தில் பகவான்னு சொல்லுவா. ஈஸ்வரன் பகவான் பிரம்மம் இதெல்லாம் நடைமுறையில் பொது ஜனங்கள் நாம் இன்டர்ச்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சாஸ்திரங்களில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நுவான்ஸ் டிஃப்ரென்ஸ் ஆஃப் மீனிங் இருந்தாலும் கூட பொது பார்லன்ஸில் இதெல்லாம் இன்டர்ச்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பகவானுடைய கிரந்தம் தானே, பகவானுடைய பெருமையை சொல்றதுக்காக வந்த கிரந்தம் தானே பாகவதம். அதனால அந்த பிரம்மஸ்வரூபத்துடைய லட்சணத்தை சொல்லணுமோனோ அதை தான் பாகவதத்துடைய முதல் ஸ்லோகத்தில் சொன்னாள். இங்கே மகாத்மத்துடைய முதல் ஸ்லோகத்திலையும் அந்த பிரம்மத்துடைய லட்சணத்தை தான் சொல்றேன். பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு 2 லட்சணங்கள் சாஸ்திரங்கள் சொல்லி, ஒன்று ஸ்வரூப லட்சணம், மற்றொன்று தடஸ்த லட்சணம். ஸ்வரூப லட்சணங்கிறது பிரம்மம் ஆஸ் இட் இஸ். தடஸ்த லட்சணங்கிறது பிரம்மம் ஆஸ் இட் அப்பியர்ஸ் டு பி. ரொம்ப சிம்பிளிஸ்டிக்காக சொன்னான், போக போக சொல்கிறேன் அதுக்கு என்ன வியாக்கியானங்கிறத சொல்கிறேன். இந்த ஸ்வரூபம், பிரம்மத்துடைய ஸ்வரூபம் என்னென்னா
மோஸ்ட் ஃபண்டமெண்டல் குவாலிட்டி ஆஃப் பிரம்மம் சத்தாக இருக்கு. சத்துனாக்க இருக்கக்கூடிய தன்மை, எக்ஸிஸ்டன்ஸ் எப்போதும் இருக்கு. அதுக்கு ஒரு ஆரம்பம்னு ஒன்று இல்லை, முடிவுன்னு ஒன்று இல்லை, நடுவுன்னு ஒன்று இல்லை. எல்லா காலங்கள்லேயும் எல்லா நிலைகள்லேயும் ஒரே சீராக மாறாமல் இருக்கக்கூடியது. அதனால தான் இருக்குது பரமசத்தியம்னு பேர். சத்து சத்தாக இருந்தால் ஏதோ ஒரு பாறாங்கல்லை போல், இமய பர்வதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கல்லை போல் ஜடமான வஸ்துவாக இருந்தால் அதில் ரசம் இல்லை. நாம் காலத்துக்கு கட்டுப்படாமல் எல்லா காலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து அப்படிங்கிற பூர்ண ஞானத்தோடு இருக்கு. சித்து சித்துன்னு சொன்னால் ஞானம். இந்த சத்வஸ்துவாக எல்லா காலங்கள்லையும் மாறாத ஒரு வஸ்துவாக, அப்படி மாறாத வஸ்து தான் நாம் அப்படிங்கிற பூர்ண ஞானத்தோடு இருந்துருத்துனா ஒரு வஸ்து, அந்த வஸ்துவுடைய ஸ்வரூபம் அந்த வஸ்துவுடைய அனுபூதி எப்படி இருக்கும்? ஒரே ஆனந்தமாக தான் இருக்கும். இதை வி மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் த்ரூ எ ரிவர்ஸ் கொராலரி. எல்லா காலத்துலேயும் இருக்கக்கூடிய சத்வஸ்துன்னு நம்ம உணரலை. சரீரத்தோடு தான் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அதனால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த சரீரம் கீழே விழப்போகிறதே, மிருத்யூன்னு ஒன்று வரப்போகிறதே, அந்த பயம் எல்லாருக்கும் உள்ளூரில் இருக்குது. வயசு ஆக ஆக அந்த பயம் கொஞ்சம் தெரியும். சில பேர்ட்டு கொஞ்சம் அதிகமாக தெரியும், சில பேர்ட்டு கொஞ்சம் குறைச்சலாக தெரியும். ஞானிகள் மகான்களை தவிர எல்லாருக்கும் இந்த பயம் உண்டு, மிருத்யு பயங்கிறது. இது நான் சொல்லலை, வால்மீகி வாக்கால் சொன்னாள், சித்திரகூடத்தில் பரதனை பார்த்து பகவான் சொல்கிற போது சொன்னாள். ஒரு மரத்தில் பழுத்து இருக்கக்கூடிய பழத்துக்கு எல்லாத்தையும் விட பெரிய பயம் என்ன தெரியுமா? மரத்துலேருந்து நாம் நழுவி கீழே விழுந்துருவோமேங்கிற பயம்தான். அந்த மாதிரி மனுஷனாக பிறந்த ஒருத்தனுக்கு இந்த வாழ்க்கையாக இருக்கக்கூடிய விருட்சத்துலேருந்து நழுவி கீழ் விழுந்துருவோமேங்கிற பயம்தான் பெரிய பயமாக இருக்கும். யதாபல நாம் பக்வா நாம் நாஹன்யத்ர பதனாத் பயம் ஏவம் நரஸ்ய ஜாதஸ்ய நாஹன்யத்ர மரணாத் பயம். அதனால் சத்வஸ்துவாக நாம் உணரலை நம்மளை. சித்தாக இருக்கக்கூடிய ஞானமும் நம்மகிட்ட பூர்ணமாக இல்லை. ஞானத்துடைய ஒரு தீவிரம் தான், ஏதாவது ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஹியூமன் ஆக்டிவிட்டியில் ஒரு சின்ன லவலேஷம் இருக்கக்கூடிய அம்சத்தை தெரிஞ்சுட்டுருக்கோம். எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் பூர்ணமாக இனிமேல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் பாக்கி இல்லைங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் பூர்ணமாக தெரிஞ்சுட்டு இருந்தால் பிரம்மமாக இருப்போம். நாம் கொஞ்சமாக தெரிஞ்சுன்றதுனால அவர் நாலேஜ் இஸ் இன்ஃபினிட்டிஸ்மல், வேர்ஆஸ் தி நாலெட்ஜ் ஆஃப் தி டிவைன் இஸ் இன்ஃபினிட். அதனால நம்முடைய அனுபவம் எப்படி இருக்குன்னா, துக்கம் தான் நமக்கு பெரும்பாலும் அனுபவமாக இருக்கு. ஆனந்தம் எப்போ கொஞ்சம் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கு, நிலச்சி நிற்கிறது இல்லை. பெரும்பாலும் இட் இஸ் அ சக்சஷன் ஆஃப் சாரோஸ் விச் இஸ் ப்ரோக்கன் பை இன்டர்மிட்டன்ட் ஸ்பெல்ஸ் ஆஃப் ஜாய். ஜாயின்னு சொல்கிறத விட ஒரு சோகம் முடிஞ்சு இன்னொரு சோகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சோகம் இல்லாத ஒரு சின்ன ஒரு இன்டர்மிட்டன்ட் ஸ்பேஸ் இருக்கே, அதை நாம் ஆனந்தம்னு நாம் நினச்சின்னு இருக்கோம். பூர்ணமான ஞானம் இல்லாமல், சத்வஸ்துங்கிற உணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு ஆனந்தம் கிடைக்கல. சத்வஸ்துவாக இருந்துட்டு பூர்ண ஞானத்தோடு இருந்துட்டா அந்த வஸ்துவுடைய அனுபூதி ஆனந்தமாக தானே இருக்கும். இந்த ஆனந்தத்தை பற்றி தான் பிருகுவல்லியில் போய் விசாரம் பண்ணால் தைத்திரி உபனிஷத்தை மூணாவது பிரச்சனத்தை கடைசியில் நாலு முறை தபஸ் பண்ணிவிட்டு திரும்பி வந்த பிருகுங்கிற குழந்தை அஞ்சாவது முறையாக தபஸ் பண்ணி பிரம்மத்துடைய ஸ்வரூபம் என்னங்கிறத தான் உணர்ந்த பொழுது, ஆனந்தோ பிரம்மே திவ்ய ஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விவானி பூதானி ஜாயந்தே ஆனந்தே நஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயந்தி அபிசம்விசந்தி தி சைஷாபாருணி வித்யா பரமே வோமன் பிரதிஷ்டிதா யேவம் வேத பிரதிதிஷ்டதி அன்னவானந்நாதோ பவதி மகான் பவதி பிரஜயா பசுபிர் பிரம்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியா. இதுக்கு இதுதான் நம்முடைய நிஜஸ்வரூபம். நம்முடைய நிஜஸ்வரூபம் ஒவ்வொருத்தருக்கும் ஆனந்தம் தான் நிஜஸ்வரூபம். சின்னதாக ஒரே ஒரு யுக்தி சொல்றேன்.
தெருவில் போகிறபோது யாரோ ஒருத்தர் நமக்கு வேண்டியவர் தெரிஞ்சவர் எதிர்த்தாப்பில் வந்தார். போகக்கூடிய நமக்கு ஏதோ மனசில் கவலை, அது முகத்தில் தெரிகிறது, அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது. என்ன சார் இன்றைக்கி டல்லாக இருக்கேள், என்ன என்ன ப்ராப்ளம்னு கேட்குறார். ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தா ஏன் சார் சந்தோஷமாக இருக்கேள்னு யாராவது கேட்பாளா? கவலையாக இருந்தால் ஏன் கவலையாக இருக்கேள்னு கேட்பா, டென்ஷனாக இருந்தால் ஏன் டென்ஷனாக இருக்கேள்னு கேட்பா, ஆனந்தமாக இருந்தால் ஏன் ஆனந்தமாக இருக்கேன்னு யாரும் இன்னி மட்டும் உலகத்தை யாரும் வேற ஒருத்தரை பார்த்து கேட்டது கிடையாது. ஏன்னா ஆனந்தமாக இருக்கிறது தட் இஸ் அவர் நேச்சர். ஒன்லி வென் யூ ஆர் இன் அன் அன்நேச்சுரல் ஸ்டேட் குவஸ்டின்ஸ் ஆர் ஆஸ்க். இதை நாம் தெரிஞ்சுக்கணும். சச்சிதானந்த ரூபாய, அப்படி சத்தாக சித்தாக ஆனந்த கனமாக இருக்கக்கூடியது தான் பிரம்மத்துடைய ஸ்வரூப லட்சணம். இது ஃபார் தி பர்பஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் மூணா சத்து சித்து ஆனந்தம்னு சொன்னால் அதனால் மூணாக இருக்குதுன்னு நினைக்கப்படாது, ஒரே வஸ்து தான். இப்போ ஒரு டைமண்ட் டோக்கன் இருக்குது, அது ரூபத்தில் ஒரு டைமண்ட் மாதிரி இருக்கிறதுனால டைமண்ட் டோக்கன் பேர். ஒரு வைரக்கட்டி ஆட்டமாக இருக்குது ரூபத்தில், வர்ணத்தில் வெள்ளையாக இருக்குது, ருச்சியில் சிதிப்பாக இருக்குது. இதை மூணையும் பிரிக்க முடியுமோ? இந்த வெண்மையை தனியாக பிரிக்க முடியுமா? மதுரமாக இருக்கக்கூடிய தன்மையை பிரிக்க முடியுமா? ஆனால் ஒவ்வொரு ஆங்கிள்லேருந்து பார்க்குறபோது அது டைமண்ட் மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறோம், வெள்ளையாக இருக்குதுன்னு சொல்கிறோம், சிரிப்பாக இருக்குதுன்னு சொல்கிறோம், ஒரே வஸ்துவை தான். அந்த மாதிரி தான் சத்து சித்து ஆனந்தங்கிறது ஒரே வஸ்துவை தான் குறிக்கும். சச்சிதானந்த ரூபாயன்னு சொன்னாரே, பிரம்மத்துக்கு வாஸ்தவமாக ரூபமே கிடையாது. தேசம் காலம் நாமம் ரூபம் இந்த உபாதிகளுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தான் பிரம்மம். ஆனால் ரூபாயன்னு சொன்னார் என்ன, பேச்சுன்னு வந்துட்டாலே யூ ஹவ் நெசசரி காட் டு கம் டவுன் டு தி லெவல் ஆஃப் டுவாலிட்டி, ஒன்லி தென் ஸ்பீச் இஸ் பாசிபிள். அதனால் துவைத பாவனையில் பேசக்கூடிய சமயத்தில் இட் இஸ் அ மேனர் ஆஃப் ஸ்பீக்கிங். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கேருந்து பாம்பே போகிறதுக்காக ட்ரெயினில் ஏறி உட்காந்தான். வடிகாலத்தால் இந்த பாம்பே மெயிலுங்கிறது 4 மணிக்கு தான் போயிடுவோங்க பாம்பேக்கு, 2 மணிலேருந்து முடிச்சுட்டு இருக்கான். பூனா வந்து விட்டான்னு கேட்குறான், அப்புறம் கல்யாணம் வந்து விட்டான்னு கேட்குறான், தாதர் வந்து விட்டான்னு கேட்குறான். பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து இப்போ கல்யாணம் தாண்டிவிட்டோம் சார், தாதர் இன்னும் வரலைங்கிறான். அங்கேயே நீங்கள் வரவனாக இருந்தால் ரேணிகுண்டா வந்து விட்டான்னு கேட்குறான், அரக்கோணம் வந்து விட்டான்னு கேட்குறான். வாஸ்தவத்தில் ரேணிகுண்டாவோ அரக்கோணமோ வருமா? இது சொல்லிய சிவில் ஸ்ட்ரக்சர், 4 பிளாட்ஃபார்ம், தண்டவாளம் போட்டால் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு ஏதோ ஆஃபீஸ் இருக்குது, மேலே ஏதோ ஒரு ஓவர்ஹெட் பிரிட்ஜெல்லாம் இருக்குது, ஒரு சிவில் ஸ்ட்ரக்சர் தானே. ரேணுகுண்டா நகர முடியுமா? அரக்கோணம் நகர முடியுமா? பூனாதான் நகர முடியுமா? ஒன்றும் நகராது. நம்ம வண்டி தான் பூனாக்குள்ளே நுழைஞ்சுட்டான்னு கேட்கணும், ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங். ஆனால் 40 வருஷமாக பாரத தேசம் முழுக்க சுத்தக்கூடிய அனுபவத்தில் இது மட்டும் நான் ஒருத்தரை கூட பார்த்தது கிடையாது. நம்ம வண்டி பூனா ஸ்டேஷனில் உள்ளே நுழைஞ்சுட்டா டெக்னிக்கலி ப்ரிசைஸாக இப்படி கேட்டவா யாருமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் சொல்கிறவா கேட்குறவா எல்லாருக்கும் வாட் இஸ் தி ஸ்பிரிட் ஆஃப் தி க்வெஸ்சனுங்கிறது எல்லாருக்கும் நல்லா புரியறது. ஆன்சரும் அதே மாதிரி சொல்கிறேன், இட் இஸ் அ மேனர் ஆஃப் ஸ்பீக்கிங். அந்த மாதிரி சச்சிதானந்த ரூபாயான இட் இஸ் அ மேனர் ஆஃப் ஸ்பீக்கிங். வாஸ்தவத்தில் ரூபம் இருக்குதுன்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. சரி, இது ரொம்ப எங்கேயோ புளியங்கொம்பாக இருக்குது, சத்து சித்து ஆனந்தங்கிற சுரூப லட்சணம் எனக்கு புரியலையே, சரி நான் சொல்லிக் கொடுக்குறேங்கிறது சாஸ்திரம். இந்த சுரூப லட்சணம் புரியலேன்னா தடஸ்த லட்சணத்தால் சொல்கிறது. தடஸ்த லட்சணங்கிறது தெரியாத ஒரு வஸ்துவை தெரிஞ்ச ஒரு வஸ்துவை காட்டி புரிய வைக்கிறது தடஸ்த லட்சணம். காட்டில் ஒரு ஒத்தடி பாதையில் ஒருத்தர் நடந்து போயிட்டே இருந்தார். அவருக்கு ஒரே தாகம், எங்கேயாவது தீர்த்தம் கிடைச்சா பானம் பண்ணலாமே. எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்தான், அவன் வாரிபனாவே இருக்கான், காட்டு பிரதேசத்திலேயே ரொம்ப பழக்கப்பட்டவன், அங்கேயே பிறந்து வளர்ந்தவன். அப்பா இங்கே எங்கேயாவது தீர்த்தம் கிடைக்குமா, ரொம்ப தாகமாக இருக்குதுன்னு கேட்டேன். இங்கே வாங்கோ, இவர் நடந்து வரக்கூடிய பாதையிலேயே ஒரு 10 அடி போனால் அந்த பாதை ரெண்டாக பிரியிறது. இந்த பிரிஞ்சு போகக்கூடிய பாதையில இடது பக்கம் போங்கோ, அது பேசிட்டே வருது, 10 அடி நடந்து வந்துட்டா நேராக பாருங்கோண்ணா, அங்கே கடைசியில் கோடியில் ஒரு மரம் தெரியுது, அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஓடை ஓடின்னு இருக்குது, நீங்கள் இறங்கினா தீர்த்தபானம் பண்ணிக்கலாம்னு கேட்டினேன். வாஸ்தவத்தை இவருக்கு வேணுங்கிறது ஜலம்தான், இவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஜலம் கண்ணுக்கு தென்படலை, மரம்தான் தெரியறது. அந்த கரையில் இருக்கக்கூடிய மரத்தை காட்டி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கரை, அந்த கரையில் ஒரு 2-3 அடி ஆழத்தில் கீழே லோயர் லெவலில் ஓடக்கூடிய ஓடையை இங்கேருந்து நேரடியாக காட்ட முடியாட்டா கூட அடையாளம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒருத்தரை போல
சாஸ்திரம் நமக்கு சொல்லி கொடுத்தது. இந்த மரமானது கரையில் இருக்கணும், கரைக்கு தட்டம்னு பேர். தட்டே திஷ்டதி இது தடஸ்தா, கரையில் இருக்கக்கூடியது அதுதான் தடஸ்தம்னு பேர். ஜலத்தை பார்க்கணும் நதியை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த மரம் தடையாக இருக்குது. அதனால தான் மலையாளத்தில் அவன் என்ன பண்ணிவிட்டா, தடஸ்தங்கிற வார்த்தையே தடையாக இருக்குங்கிற அர்த்தத்தை தடஸ்தங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறது மலையாளத்தில் சகஜமாக இருக்குது. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியக்கூடிய மரத்தை காட்டி கண்ணுக்கு தெரியாமல் ஓடக்கூடிய ஓடையை காட்டி கொடுக்குற மாதிரி, கண்ணுக்கு தெரியக்கூடிய பிரபஞ்சத்தை காட்டி அந்த கண்ணுக்கு தெரியாத பிரம்மத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு லட்சணம் தான் தடஸ்த லட்சணம்னு பேர். இந்த உலகத்தை பார்க்குறியே, இந்த உலகத்துக்கு காரணம் ஒன்று இருக்க வேண்டாமா? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதுக்கு மூல காரணம் ஒன்று இருக்கணும். எவ்ரி எஃபெக்ட் ப்ரீ சப்போசஸ் எ காஸ். ஒரு பானை இருந்தால் மண் இருக்கணும், அந்த மண்ணை பானையாக பண்ணக்கூடிய குயவன் இருக்கணும். ஒரு ஆபரணம் இருந்தால் ஸ்வர்ணம் இருக்கணும், அந்த தங்கத்தை ஆபரணமாக பண்ணக்கூடிய தட்டான் ஒத்தன் இருக்கணும். ஒரு சேலை இருந்தால் நூல் இருக்கணும், நூலை நெசவு பண்ணி ஒரு சேலையாக பண்ணக்கூடிய நெசவுக்காரன் வாயகன்னு பேர். சம்ஸ்கிருத்தில் இங்கிலீஷில் வீவர்னு சொல்கிறோம். நெசவு செய்யக்கூடியவன் ஒத்தன் இருக்கணும். இந்த மண்ணையும் ஸ்வர்ணத்தையும் நூலோ பருத்தியோ இதெல்லாம் ரா மெட்டீரியல்ஸ். அதை உபாதான காரணம், மெட்டீரியல் காஸ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். இந்த குயவன், தட்டான், நெசவு பண்ணக்கூடியவன் இவெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டல் காஸ் ஆர் எஃபிஷியன்ட் காஸ், நிமித்த காரணம்னு சொல்லுது. அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு நிமித்த காரணம் யாரு, உபாதான காரணம் யாரு, ரெண்டு காரணமும் பகவான் தான் அப்படின்னு சாஸ்திரங்கள் பதில் சொல்லுது. ஏன்னா ரெண்டு காரணங்கள் ரெண்டு டிஃப்ரெண்ட் என்டிட்டிஸாக இருந்துட்டா அப்புறம் ஒரே வஸ்துவாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை சொல்ல முடியாது, முரண்பாடாக போயிடும். இதை பற்றி தெய்வத்தின் குரலில் பெரியவா ரொம்ப அழகாக எடுத்து வியாக்கியானம் பண்ணிருக்கா. இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவா, கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா, பெரியவாளுடைய வாக்கு எடுத்து படித்து புரிஞ்சுக்கலாம். குழந்தைக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கா பெரியவா. இந்த ரெண்டு காரணங்களாகவும் ஒரே பரமாத்மா ஒரே பிரம்மம் தான் இருக்குது. அது எப்படி ரெண்டு காரணங்களும், ஹவு போத் தீஸ் காசஸ் கேன் இன்னியர் இன் தி சேம் என்டிட்டி அப்படின்னு கேட்டால், அதுக்கு இயற்கையிலேருந்து ஒரு திருஷ்டாந்தம் சொன்னால் சாஸ்திரங்களில். ஒரு சிலந்தி இருக்குது, இங்கிலீஷில் ஸ்பைடர்னு சொல்கிறோம், மலையாளத்தில் எட்டுக்காலின்னு சொல்லுவாள். அது ஒரு வலையை தயார் பண்ணுறது. அந்த வலை கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா கண்ணுக்கு கூட தெரியறதில்லை, ஆனால் அதில் வந்து ஒரு பூச்சியோ புழுவோ ஏதாவது வந்து மாட்டின்னுச்சுன்னா தப்பி போக முடியலை. இந்த வலையை தயார் பண்ணுறதுக்கு எங்கே போச்சு? நம்ம குடும்பங்களில் கொஞ்ச நாள் முன்னாடி படிக்கின்றோம், ஒரு வழக்கம் இருந்தது. புதுஷா பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் ஆச்சுன்னா அந்த குழந்தைகள் தனியாக ஒரு ஊரில் இருந்தால் போய் குடுத்தன வச்சுட்டு வர்றது அப்படின்னு பெரியவா போய் பத்து நாள் வந்து அவளுக்கு வேணுங்கிற சௌகரியங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு செட்டில் பண்ணிவிட்டோ, அப்புறமா அவள் சுஸ்தானத்துக்கு வருவாள். புதுஷாக கல்யாணமாகி வந்திருக்கக்கூடிய பொண்ணு, அதுக்கு பழக்கம் ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு என்னெல்லாம் வீட்டுக்கு தேவையாக இருக்கக்கூடிய பொருளெல்லாம் அவசியம், அதில் பேசிக்காக இருக்கக்கூடியது, கன்சியூமபிள்ஸாக இருக்கக்கூடியது, கறிகா பழம் பால் இதெல்லாம் கன்சியூமபிள்ஸ், அப்புறம் சமைக்கிறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பாத்திரங்கள், அடுப்பு குக்கர், அப்புறம் வேறு சில பாத்திரங்கள், சாப்பிட்றதுக்குன்னு பிளேட்டு டம்ளர் டபரா இந்த மாதிரி சமாச்சாரங்கள். இப்போ மாடர்ன் லைஃப்க்கு தகுந்த அப்போ ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த கிரைண்டர், மிக்சி, இது மாதிரி பல விஷயங்கள் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, இவ்வளவுக்கு மேலே ஒரு ரெசிபி புக்கையும் அந்த புண் கையில் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு ரசம் வைக்கிறதுக்கு, ஒரு ரசம் ஒரு சாதம் பண்ணுறதுக்கு இத்தனை ஏற்பாடு தேவையாக இருக்குது, லட்சக்கணக்கான ரூபாய் தேவையாக இருக்குது. டு செட்டப் தி பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் அ டீசன்ட் லிவிங். இந்த சிலந்தியானது ஒரு வலையை தயார் பண்ணித்து, இது எந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் எங்கேருந்து ஆர்டர் பண்ணித்து, இருக்கிற இடத்துலேருந்து இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்னு சொல்கிறாலும் நீ இருக்கிறத கிளிக் பண்ணால் போகிறோம், வீட்டு வாசலில் டெலிவரி பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் அது கூட வெளியிலேருந்து டெலிவரி வருது,
இந்த சிலந்தியுடைய விஷயத்தில் வெளியிலேருந்து எதுவும் வரல, இது தன்னுடைய வாயிலேருந்து ஒரு செக்ரிஷனை சிக்ரீட் பண்ணுறது. அது சுருடிஃபை ஆன உடனே ரொம்ப ஃபைன் ஸ்ட்ராண்டாக ஒரு வெப், ஒரு வலை தயாராகுது. அப்புறம் தன்னிடத்துலேயே இழுத்துக்கிறது. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு க்ஷுத்திரமான ஒரு பிராணி அதுக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குமே, ஆனால் தன் வாயிலேருந்தே ஒரு வலையை தயார் பண்ணி அந்த வலையை தன்னிடத்துலேயே திருப்பி இழுத்துக்கக்கூடிய சக்தி இருந்தால் அதுவே தான் நீர்த்த காரணம், அதுவே தான் உபாதான காரணமாக இருக்குது இந்த வலைக்கு. அப்படி இருக்கிற போது இந்த சிலந்தியை போல லட்சக்கணக்கான ஜீவராசிகளையும் சிருஷ்டி பண்ணியிருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு அந்த சக்தி இருக்காதா? அவன்கிட்டேருந்தான் உலகம் வருது, உலகமெல்லாம் உலகத்துடைய ஆயுஷ்காலம் முடிஞ்ச உடனே திரும்பி அவன்கிட்டயே போய் மண்ணோட மண்ணா மடிஞ்சு போயிடுறது. யதஸ்தர்வாணி பூதானி பவந்தியாதி யுகாகமே எஸ்மிஞ்ச பிரடயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே. இதை சஹஸ்ரநாமத்துடைய பூர்வ பாகத்துல சொல்லிட்டு இருக்கோம். நித்தியம் பாராயணம் பண்றவாள்லாம் சொல்லிட்டு இருக்கா. இந்த செலந்தி தன்னுடைய வாயிலேருந்து தயார் பண்ணுற மாதிரி பகவான்கிட்டேந்து இந்த உலகங்கள்லாம் ஏற்பட்டது, அவன்கிட்ட திரும்பி போய் அப்படியே லயமடைகிறது. விஸ்வோத்பத்தியாதி கேதவே, விஸ்வ உற்பத்தியாதி கேதவே, விஸ்வத்துடைய உற்பத்தி முதலிய விஷயங்களுக்கு கேதுவாக காரணமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். உற்பத்தின்னு ஒன்று ஏற்பட்டால் அப்புறம் அதை ரட்சிக்கணும், ரட்சணம் செய்யப்பட்ட வஸ்து லயமடையணும், உற்பத்தியான ஸ்தானத்திலேயே திரும்பி போய் மடிஞ்சு போகிறது, லயமடைகிறது, அதுதான் சம்ஹாரம்னு சொல்கிறோம். லயம்னு சொன்னால் இன்னும் கேட்கறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சௌக்கியமாக இருக்குது, சம்ஹாரம்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. ரெண்டும் ஒரே விஷயம்தான், லயமடைகிறது தான் சம்ஹாரம்னு சொல்கிறேன். பகவான் செய்யக்கூடிய காரியத்துக்கு சம்ஹாரம் பேர், இந்த உலகத்துக்கு ஏற்படக்கூடிய நிலை லயம்னு பேர். அது உள்ளே போய் பகவான்கிட்ட போய் அப்படியே அடங்கி போயிடுறது இந்த உலகம் தன்னுடைய ஆயுஷ்காலத்துடைய முடிவில். அதனால முதல்ல சச்சிதானந்த ரூபாயேன்னு சொல்கிற பொழுது அது ஒரு கன்செப்டாக கூட நம்மளால் மனசால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வஸ்துவாக இருந்தது. அப்புறம் உலகத்துடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த மூணுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய வஸ்துன்னு சொல்கிற பொழுது யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் ஆஸ் எ கன்செப்ட் பட் யூ கெனாட் ஸ்டில் விஷுவலைஸ் இட். அதுக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து நம்மளால் கல்பனை பண்ணி பார்க்க முடியல. இதில் இந்த விஸ்வோத்பத்தியாதி கேட்டவேன்னு தடஸ்த லட்சணம் சொல்கிற பொழுது அதில் இன்னொரு சந்தேகம், நாம் புதுசாக சந்தேகம் கேட்கவே வேண்டாம். நமக்கு தோன்ற சந்தேகங்கள், நமக்கு தோணாத சந்தேகங்களை முதல் குண்டு சாஸ்திரத்தை அவாடே ரெய்ஸ் பண்ணி சந்தேகத்தை அவாடே நிவர்த்தி பண்ணி வச்சுருக்கா. காட்டில் ராத்திரி வேளையில் நிலா வெளிச்சத்தில் ஒத்தடி பாதையில் ஒருத்தன் போயிட்டான், திடீர்னு அந்த சந்திரன் மேகத்துக்கு பின்னாடி மறைஞ்சு போயிட்டார். கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்புலன்னு சொல்லுவாடனும், கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்புல இல்லை, கண்ணை கட்டி வாஸ்தவத்திலேயே காட்டில் விட்டுருக்கு இவர. யாரோ ஒருத்தர் நடந்து எதிர்த்தாப்புல வரக்கூடிய காலடி ஓசம் கேட்டுது. நடந்து போகிறவர் முதல்ல சொன்னவர் கொஞ்சம் வயசானவர், இப்போ எதிர்த்தாப்புல வரக்கூடியவர் கொஞ்சம் யுவா. அப்பா சந்திரனுடைய வெளிச்சத்தில் நடந்து போயிருந்தேன், சந்திரன் கண்ணுக்கு தெரியாமல் திடீர்னு எங்கேயோ மறைஞ்சு போயிட்டார், எனக்கு தான் வயசாகிடுத்து, கண் மங்களாக இருக்குது பார்வை, உன் கண்ணுக்கு தெரியறதா பார்த்து சொல்லேன்ப்பா அப்படின்னு சொன்னால், இந்த யுவா சொன்னான், அங்கே தெரியலானே சந்தன்னு கையை காட்டினான். சந்தன் தெரியல, இப்போ என்ன பண்ணுறது, இங்கே வாங்கோ. இந்த நிலா மறைஞ்சு போனாலும் லேசாக ஒரு ஃபெயிண்டாக ஒரு லைட் இருக்கு, அதில் இந்த காட்டு பாதையில் இருக்கக்கூடிய மரத்துடைய சில் அவுட் தெரியறது, அந்த ஒரு பிளாக் ஷேடோவாக தெரியறது, மரம் தெரியறதா, இந்த மரத்தில் ரெண்டாக அந்த கிளை அப்படி பிரியறது. இந்த பிரியற இடத்துல அந்த இடுக்கலை பாருங்க, அங்கே சந்தன் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அந்த ஆங்கிளில் பார்த்தா கரெக்டாக சந்திரன் தெரியற, வாஸ்தவத்தில் மரத்துடைய கிளையில் உட்காந்துருக்கானா சந்திரன் இல்லையே, மரத்துடைய கிளைக்கும் சந்திரனுக்கு சம்மந்தமே இல்லையே. இது எதுக்காக சொன்னானா, ஆட்சேபம் எப்படி வருது, நீங்கள் தடஸ்தலட்சணம்னு சொல்லும்போது மரத்தை காட்டி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதியுடைய கரையை காட்டி அந்த கரைக்கு பக்கத்தில் ஓடக்கூடிய ஜலத்துக்கு வழி சொல்லி கொடுக்குற, அங்கே மரத்துடைய வேரானது மண்ணில் பாஞ்சிருக்கு, அந்த மண்ணை தொட்டாப்புல ஜலம் ஓடின்னு இருக்கு, ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது இந்த மரத்துக்கும் நதிக்கும், ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது, இன்டைரக்டாவது ஒரு சம்பந்தம் இருக்குது கரையில் இருக்கக்கூடிய மண் மூலமாக. ஆனால் இந்த
பிரம்மத்துக்கும் உலகத்துக்கும் அப்படி நேரடியாக ஸ்பர்ஷம் பண்ணக்கூடிய சம்பந்தம் இருக்கிறதா தெரியலையே, இது எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டார். அதுக்கு தான் இந்த திருஷ்டாந்தம் சொன்னேன். சந்திரன் எங்கேயோ இருக்கான் ஆகாசத்தில், மரத்துடைய கடையில் வந்து உட்காரல, ஆனால் பார்த்தா கடையில் உட்கார்ற மாதிரி தெரியறதே. அந்த மாதிரி தான் வாஸ்தவத்திலேயே எதுலேயுமே சம்பந்தப்படாமல் இருக்கக்கூடிய பிரம்மமானது உலகத்தோடு சம்பந்தப்பட்டு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த மூணு காரியங்களையும் தீரையாக பண்ணுற மாதிரி தோணும். இந்த தோற்றத்துக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவை சொன்னேன், விஸ்வோத்பத்தியாதிகேதவே. இப்போ சச்சிதானந்த ரூபாயின்னு சொல்கிற போது கன்செப்டாக கூட புரிஞ்சிக்க முடியல, விஸ்வோத்பத்தியாதிகேதவேன்னு சொல்கிற போது கன்செப்டாக புரியுறது. ஆனால் யூ ஆர் அனேபிள் டு விஷுவலைஸ் எ ஃபார்ம். ஒரு ரூபம் இருந்தால் தானே தியானம் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அந்த ரூபத்தை சொல்கிறேன், ஸ்ரீ கிருஷ்ணாய வயம் நுமஹா. கிருஷ்ணனா நினச்சிக்கோன்னுட்டாள். இப்படி சச்சிதானந்த ஸ்வரூபமாக உலகத்துடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த மூணுக்கும் தானே நிமித்த காரணமாகவும் உபாதான காரணமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பரமாத்மாவை கிருஷ்ணன்னு அவதாரம் பண்ண அந்த பிரபுவை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுறோம். வயம் நுமஹா, நுமஹான்னு சொன்னால் ஸ்தோத்திரம் பண்ணுறோம்னு அர்த்தம். எதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணோம்? தாபத்ரய விநாசாய, மூணு விதமான தாபங்களும் அழிஞ்சு போகிறதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுறோம். ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கிற பொழுது மூணு விதமான தாபங்களோடு பிறக்கிறான். ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம்னு மூணு விதமான தாபங்கள். தன்னுடைய வினையாலேயே ஏற்படக்கூடியது ஆத்தியாத்மிகம், தெய்வங்களுடைய குறுக்கீடாக ஏற்படக்கூடியது ஆதி தெய்வீகம். ஒரு எரிமலை வெடிச்சது, ஒரு சுனாமி வந்தது, ஒரு வெள்ளம் ஏற்பட்டது, ஒரு பூகம்பம் ஏற்பட்டது, இதெல்லாம் பிகாஸ் ஆஃப் தி எலிமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சர். அப்படி ஏற்படக்கூடிய உத்பாதங்கள்லாம் ஆதி பௌத்திகம். இந்த மூணு விதமான தாபங்களும் ஜென்மா எடுத்த ஒவ்வொரு ஜீவனையும் பாதிக்கும். இந்த மூணு விதமான பாதிப்பதேந்து விமோசனம் அடையிறதுக்காக பகவான் கிருஷ்ணனை ஸ்தோத்திரம் பண்றோம். தாபத்ரய விநாசாய ஸ்ரீ கிருஷ்ணாய வயம் நுமஹா. கிருஷ்ணனை ஸ்தோத்திரம் பண்ணா பாகவதம் படிச்சுட்டே இருந்தா, கிருஷ்ண பூஜை பண்ணிகிட்டே இருந்தா இந்த மூணு விதமான தாபங்களும் பாதிக்காம போயிடுமா? நான் 30-40 வருஷமா பாகவதம் படிச்சுட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன், கிருஷ்ண பூஜை பண்றேன், தாபங்கள் ஒன்றும் போறதா தெரியலையே, போகாது. ஜென்மானு ஒன்று இருக்கிற மட்டும் இந்த மூணு விதமான தாபங்கள் இருக்கும். இன்னும் எதுக்காக கிருஷ்ணனை போய் ஆராதிக்கணும், எதுக்காக பகவத் பஜனை பண்ணோம் அப்படின்னா, ஜென்மா எதனால் வந்ததுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜென்மாவுக்கு காரணம் என்ன? முதல்ல இதுக்கு முந்தின ஜென்மாவில் ஏதோ கர்மாக்களை பண்ணும், காமத்தால் கோபத்தால் தூண்டப்பட்டு சாஸ்திர விரோதமான கர்மாவை பண்ணதுனால அந்த சாஸ்திர விரோதமான பாப கர்மாவுடைய பலனாக துக்கத்தை அனுபவிக்கிறதுக்காக இந்த ஜென்மா வந்திருக்கு. சரி, ஆசையால் தூண்டப்பட்டு கர்மா பண்ணோமே, ஆசை எதனால் வந்தது அப்படின்னா, தன்னை தவிர வேறுபட்டதாக ரெண்டாவது ஒரு வஸ்து இருக்குங்கிற எண்ணம் இருந்தால் தான் ஆசையை. தன்மேலேயே ஒருத்தன் ஆசைப்பட்டுருந்தான், தன்னை கண்டே ஒருத்தன் பயந்தான், தன்மேலேயே கோபப்பட்டான்னு கிடையாது. அதனால தான் உபனிஷத் சொல்கிற போது த்விதீயாத்வை பயம் பவதி, ரெண்டாவது வஸ்து தன்னை தவிர ரெண்டாவது வஸ்துவால் தான் பயம். ரெண்டாவது வஸ்து வாஸ்தவத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் ரெண்டாவது வஸ்து இருக்கிற மாதிரி ஒரு பிரமை எல்லாருக்கும் இருக்குது, ஞானிகளை தவிர நம்ம எல்லாருக்கும் அந்த பிரமை இருக்குது. அந்த பிரமைக்கு என்ன காரணம்னா, சரியாக புரிஞ்சிக்காததுனால்தான் அந்த பிரமை. அவித்யை, அவித்யால ஆசை, ஆசையால கர்மா, கர்மாவால் ஜென்மா, அந்த ஜென்மாவில் மறுபடியும் அவித்யா சம்பந்தம், மறுபடியும் ஆசை, மறுபடியும் கர்மா, மறுபடியும் ஜென்மா. இது ஒரு விஷய சைக்கிளாக போயிட்டே இருக்கு. அதனால் அவித்யைங்கிற அஜானத்தால் தான் ஜென்மா வந்திருக்கு. நடுவில் ரெண்டு மூணு இன்டர்மீடியட் ஸ்டெப்ஸ் இருக்குது, அவ்வளவுதான். அவித்யா, காமம், கர்மா, ஜென்மா. அதனால் அவித்யை தான் ஜென்மாவுக்கு காரணம். அப்போ ஜென்மா வராமல் இருக்கணும்னா என்ன? அவித்யக்கு நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய வித்யைங்கிற ஞானம், பிரம்ம ஜானத்தால் தான் மறுபடியும் ஜென்மா வராமல் இருக்கும். இந்த ஞானம் எப்படி சித்திக்கும்? ஒரு முக்கியமான விஷயத்தை பக்தர்கள்லாம் மனசை கிரகிக்கணும்.
கர்மாவும் பக்தியும் மாத்திரம்தான் நாம் செய்யக்கூடியது. ஞானம் நாம் செஞ்சு ஒரு காரியத்தை செஞ்சு அடையக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு கர்மாவை செஞ்சு அடையக்கூடியதான் ஞானம் இருந்தால், இட் கோஸ் அஸ் அ கொராலரி தட் பை டூயிங் எ ரிவர்ஸ் ஆக்ஷன் யூ கேன் லூஸ் தட் ஞானம். இங்கேருந்து கிழக்க பத்தடி போனால் ஒரு இடத்த அடைவோம்னா, மேற்க பத்தடி நடந்து வந்தால் அந்த இடத்துலேருந்து விலகி வந்துடுவோங்கிறது தானே சித்தம். அதனால் ஒரு கர்மாவை பண்ணி ஞானம் அடைகிறதா இருந்தால், அதுக்கு எதிர்ப்பதமாக ஒரு கர்மாவை பண்ணால் ஞானத்தை இழந்து விடலாமே. ஒரு சமயத்தில் அடையக்கூடியதா ஒரு சமயத்தில் இழக்கக்கூடியதா இருந்துவிட்டால் அது ஞானம் நம்முடைய நிஜஸ்வரூபம்னே சொல்ல முடியாதே. ஞானம்ங்கிறது ஒரு அனுபூதி. அடைய வேண்டிய ஒரு ஸ்தலம் இல்லை, அடைய வேண்டிய ஒரு லட்சியம் இல்லை, அது நம்முடைய நிஜஸ்வரூபம். ஆனால் இந்த ஞானத்தை ஈஸ்வர கிருபையால் தான் நாம் அனுபவிக்கணும். அந்த ஈஸ்வரன் கிருபை பண்ணுறபோது ஏதோ சீட்டு குறுக்கி போடுற மாதிரி, இன்னாருக்கு ஞானம் இன்னாருக்கு ஞானம் வேண்டாம் அப்படின்னு ஆர்பிட்ரரியாக தீர்மானம் பண்ணலை. வேதம் சொன்ன கர்மா, சாஸ்திரம் சொன்ன கர்மாவால் தன் மனசை யார் பரம சுத்தமாக பண்ணியிருக்காளோ, பக்தியை அனுஷ்டானம் பண்ணதுனால ஆழ்ந்தே இருக்கக்கூடிய மனசை யார் கொண்டு போய் ஒருமுகப்படுத்தி நிறுத்தி வைக்கிறாளோ, இவன் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சுவிட்டான். மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு கர்மானுஷ்டானம் பண்ணிவிட்டான், ஆடக்கூடிய மனசை நிறுத்தி வைக்கிறதுக்கு பக்தி பண்ணிவிட்டான். இனிமேல் ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் பாக்கி இருக்குது, மனசை டக்குன்னு உருவிடணும். அது நாம் உருவ முடியாது. யார் மனசை வச்சாரோ அவர் தான் உருவணும். மனசுங்கிற திரையை போட்டு பகவான் தான் மறைச்சி வச்சுருக்கார். அதனால் பகவான் தான் இந்த மனசுங்கிற திரையை உருவணும். திரையை உருவினா என்னாகும், ஆத்மாங்கிற ஒரு வஸ்துவை இந்த மனசு மறைச்சின்னு இருக்கு. திரையை உருவின உடனே உள்ள இத்தனை நாளாக மறைக்கப்பட்ட ஆத்மா தானாக தனக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ஆத்ம பிரகாசத்தோடு ஜொலிக்கிறது. அதுதான் ஞான நிலைன்னு சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கிறது. ஆனால் இந்த திரையை விளக்கிறது இருக்கே இதுதான் பெரிய அனுகிரகம். இந்த அனுகிரகம் கர்மாவையும் பக்தியையும் பண்ணி முடித்தவர்களுக்கு தான் இந்த அனுகிரகத்தை பகவான் அனுகிரகம் பண்ணுறான். அதனால் பகவானுடைய அனுகிரகத்தால் ஞானம் ஏற்படணும். ஏற்படணும்னா புதுசாக வந்து தொப்புன்னு குதிக்க போகுது இல்லை ஞானம். நாம் மறந்திருக்கக்கூடிய ஞானத்தை மறுபடியும் உணர்றதுன்னு அர்த்தம். அந்த ஞானம் சித்திக்கிறதுக்கு பகவானுடைய அனுகிரகம் தேவை. ஞானம் வந்தால் தான் மறுபடியும் ஜென்மா வராமல் இருக்கும். அஜ்ஞானத்தால் ஜென்மா வந்ததுன்னா ஞானத்தால் ஜென்மா வராதுன்னு அர்த்தம். பகவானுடைய கிருபையை பிரார்த்திக்கிறதுக்காக அவன் ஸ்தோத்திரம் பண்ணுறோம். அவன் கிருபை ஏற்பட்டால் ஞானம் சித்திக்கும். ஞானம் சித்திச்சுருத்துனா மறுபடியும் ஜென்மா வராது. ஜென்மா வரலன்னா இந்த தாபத்திரயங்கள் ஆத்தியாத்மிகம் ஆதி தெய்வீகம் ஆதி பௌதிகம்னு சொல்லக்கூடிய மூணு விதமான தாபங்களும் பாதிக்காது. இப்படி பல ஸ்டெப்ஸை கன்சைஸாக சுருக்கி தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நுமஹா. சச்சிதானந்த ஸ்வரூபமாக எந்த பரபிரம்மம் பிரகாசிக்கிறதோ, இந்த உலகங்களெல்லாம் உற்பத்தி ஆவதற்கு, உற்பத்தியான உலகம் ரட்சிக்கப்படுவதற்கு, ரட்சிக்கப்பட்ட உலகம் மறுபடியும் நயமடையிறதுக்கு எந்த பரமாத்மஸ்வரூபம் காரணமாக இருக்கோ, எந்த பரமாத்மஸ்வரூபம் கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி வந்ததோ பூலோகத்தில், அப்பேற்பட்ட பரமாத்மாவுடைய அனுகிரகத்தால் ஜென்மா வராமல் இருக்கணும், தாபத்திரயங்களை கடந்து போகணுங்கிறதுக்காக அவனை ஸ்தோத்திரம் பண்றோம். சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்தியாதிகேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நுமஹா. கொஞ்சம் எலிமெண்ட்ரி கெமிஸ்ட்ரி, ஹைஸ்கூல் கெமிஸ்ட்ரி, ரெண்டு கெமிக்கல்ஸை ஒன்னோட ஒன்றும் இன்ட்ராக்ட் பண்ண முடியாது விட்டோம்னா, சில கெமிக்கல்ஸ் அது வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது, அந்த ரியாக்ஷன் டைம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அத்தனை இந்த பையன் லேபரேட்டரியே பார்த்துட்டு இருக்க முடியாதனோ, அந்த ரியாக்ஷன் டைத்தை கொஞ்சம் ஸ்பீடன் அப் பண்ணுறதுக்காக மூணாவது ஒரு கெமிக்கலை இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். அதுக்கு கேட்டலிஸ்ட்னு பேர். அந்த மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் லெபரேட்டரியில் ஜீவன்னு ஒரு அம்சம், பரமாத்மான்னு ஒன்று, இந்த ரெண்டும் ஒன்றோட ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய சமயத்தை ஜீவன் தான் பரமாத்மான்னு உணரணும். இது ரொம்ப நாளாகுது, ரொம்ப நாழி இல்லை, ரொம்ப ஜென்மாக்களாகுது. பகுனாம் ஜென்மநாமந்தே ஞானவான்மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகான்னு கீதையில் பகவான் சொன்னார். எத்தனையோ ஜென்மாக்களுக்கு அப்புறம்தான் இந்த அனுபூதி வருது. அதை கொஞ்சம் சுருக்கி சீக்கிரப்படுத்துவதற்காக ஒரு கேட்லிஸ்ட்டை சாஸ்திரங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்கு. அந்த கேட்லிஸ்ட்டு தான் குரு, குருன்னு பேர். அந்த
குருவுடைய கிருப்பை இருந்தால் சீக்கிரமாக அடைஞ்சுடலாம். அதனால ரெண்டாவது ஸ்லோகம் மகாத்மத்தில் முதல் ஸ்லோகம் பிரம்மஸ்வரூபத்தை பற்றி சொன்னார், ஸ்வரூப லட்சணம் தடஸ்த லட்சணம் ரெண்டையும் சொன்னார். ரெண்டாவது ஸ்லோகத்தால் குரு வந்தனமாக பண்ணார். யாருக்கு வந்தனம் பண்ணுறது? ஒரு பெரிய கோஷ்டியே இருக்குது, குருவுடைய பெரிய மண்டலமே இருக்குது. நாராயணன் தான் முதல் குரு, நாராயணத்தேந்து பிரம்மா கிரீச்சின்றார், பிரம்மாட்டேந்து நாரதர், நாரதர்டேந்து வியாசர், வியாசத்தேந்து சுகர், சுகர்டேந்து பரீட்சித்து. அந்த பரீட்சத்துக்கு சொல்கிற போது கேட்டுக்கொண்டிருந்த சூத பௌர்வானுக்கள் சௌனகாதிகளுக்கெல்லாம் எடுத்து நைமிஷாரணத்தை சொன்னார். இப்படி ஒரு பரம்பரை, நாராயணன், பிரம்மா, நாரதர், வியாசர், சுகர், சூதர், சௌனகர்னு இப்படி ஒரு பரம்பரை. இன்னொரு பரம்பரை பார்த்தீங்கன்னா சங்கர்ஷணமூர்த்தியாக இருக்கக்கூடிய பிரபுவே சனகாதிகள் நாலு பேருக்குன்னு சொல்லி அந்த சனகாதிகள் நாலு பேர் தேர்ந்து சாங்கியாயனர் என்பவர் கிரகிச்சு, சாங்கியாயனர் அவர் மைத்ரேயருக்கும் மைத்ரேயருடைய குருவாக இருக்கக்கூடிய பராசரருக்கும் வியாசருக்கும் சொல்லி வச்சார். பராசரத்தேந்து மைத்ரேயர் ஜெயிச்சிருந்தார், மைத்ரேயர் விதுரனுக்கு சொன்னார். இது மூணாவது ஸ்கந்தத்தில் இந்த பாரம்பரியத்தை சொல்கிறேன். இது ரெண்டு கடையானது ஒரு சென்ட்ரலாக ஒரு பாயிண்டில் மரத்தில் வந்து சேர்ற மாதிரி மைத்ரேயருக்கு மைத்ரேயர் விதுரனுக்கு சொன்ன பாகவதத்தை பிரம்மனிஷ்டால் பரீட்சத்துக்கு சொல்கிற போது சேர்த்துன்னு தான் சொல்லக்கூடிய பாகவதத்தில் சேர்த்துன்னு. அதனால் இப்படி பல பேர் ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்காளே, எந்த குருவை சொல்கிறது? இந்த குரு மண்டலத்துக்கு மத்தியமணியாக இருக்கக்கூடியவர் பிரம்மனிஷ்டால் சுகாச்சாரியா. பிரம்மனிஷ்டால் தான் மேலே ரெஃபர் பண்ண போகிறது. அப்படி தான் பெரியவாள்னா ரெஃபர் பண்ணுறது வழக்கம், பேரை சொல்கிறது வழக்கம் இல்லை. அந்த பிரம்மனிஷ்டாளுக்கு ஒரு ஸ்லோகத்தால் நமஸ்காரம் பண்ணால் இங்கே ரெண்டாவது ஸ்லோகம் மகாத்மியத்தில் எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதமபேத கிருத்யம் द्वैहि पायनो विरह कातर आजुहावा पुत्रेति तन्मयतया तदवोभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि. பிரம்மனிஷ்டர் பிறக்கிற போதே ஞானியாக தோன்றினவர். அவர் எங்கேயோ தபஸ் பண்ணார், ரொம்ப சாதனை பண்ணார், கடுமையாக நியமங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணார், அப்புறமா ஒரு நாளைக்கு ஞானம் வந்ததுன்னு கிடையாது. பிறக்கிற போதே ஞானியாக தோன்றினவர்கள் ரெண்டு பேர், சுகோ முக்தகா வாமதேவோ முக்தகான்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அந்த பிரம்மனிஷ்டாளுக்கு உபநயன சம்ஸ்காரம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவள் அப்பா வியாச ஆசைப்பட்டாராம். உபநயன சம்ஸ்காரம் வாண்டான்னு அப்பாவுடைய ஆசிரமத்திலேருந்து பிறந்த மேனிக்கு அவதூதராக அவர் மாட்டில் அப்படியே கிளம்பிட்டாராம். எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம், உபநயனம் வாண்டான்னு நினைக்கிறவா எல்லாரும், அதனால ஞானிகள் இல்லை, ஞானிகளுக்கு உபநயனம் தேவையில்லை. ஏன்னா உபநயனங்கிறது பிரம்மச்சரிய ஆசிரமத்துக்கு பிரவேசத்வாரம். இந்த ஆசிரம தர்மங்கள் வர்ண தர்மங்கள் எல்லாம் ஜீவனை மனசை பக்குவப்படுத்தி கடைசியில் பரமசாந்தப்படுத்தி பிரம்மம் பிரகாசிக்கும்படியாக செய்யறதுக்காக தான் இத்தனை நியமங்களும் இருக்கு. தான் வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லைன்னு அனுபூதியில் உணர்ந்த ஒரு மகானுக்கு இந்த கீழ்படிக்கட்டெல்லாம் தேவையில்லை. அதனால உபநயனம் தேவையில்லைன்னு அவர் மாட்ட கிளம்பிட்டார். அனுபேதம் இன்னொரு காரணம், உபநயனம் ஆச்சுன்னா சில உபதேசங்கள்லாம் பண்ணுவர் குருவாக இருக்கக்கூடிய தகப்பனை. பெரும்பாலும் அப்பா தானே காயத்ரி மகாமந்திரத்தை உபதேசம் பண்ணக்கூடிய குருவாக இருக்கார், பிரம்மோபதேஷ்டாவாக இருக்காரோன்னு அவர் சில உத்தரவெல்லாம் போடுவார். பகலில் தூங்காத இப்படி எல்லாம் சொன்னால் பாடம்னு இவன் பதில் சொல்லணும், சரின்னு அர்த்தம். சந்தியாவந்தம் பண்ணுற போது பிராதசந்தியாக நான் உபாசனம் பண்ண போகிறேன், பிராதசந்தியாக உபாசிஷே அப்படின்னு தினம் சொல்லிட்டு இருக்கோமோனோ, உபாசிஷேன்னா உபாசிக்க போகிறேன், ஃபியூச்சர் டென்ஸ், அடுத்த ஒரு சில நிமிஷங்களில் உபாசனை பண்ண போகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் செய்யக்கூடிய கர்த்தான்னு ஒரு எண்ணம் இருந்தால் தானே இப்படி சங்கல்பம் பண்ண முடியும், காயத்ரி மகாமந்திரத்தை ஜபம் பண்ண போகிறேன்னு யார் சொல்ல முடியும்? ஜபம் பண்ணுறவன்னு ஒருத்தன் இருக்கணுமே. பிரம்மத்தோட பிரம்மமாக இந்த ஜீவன் அப்படியே இரண்டரை கரைஞ்சி போயிடுத்து. நான் செய்யறேன்னு நினைக்கிறதுக்கு ஒரு சின்ன நான் இல்லை, பெரிய நானாக இருக்கக்கூடிய சமுத்திரமாக இருக்கக்கூடிய பிரம்மத்தில் இந்த சின்ன நானான ஜீவன் கரைஞ்சி போயிடுத்து. இப்போ சங்கல்பம் பண்ணுறதுக்கே ஆள் இல்லையே, கர்த்தா இல்லையே, கர்த்தநாசே கர்மநாசகா அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் ஒரு வாக்கியம். கர்த்தா போயிட்டாருன்னா அவர் பண்ணக்கூடிய கர்மாவும் போயிடும். ஒரு சின்ன உபமானம் சொல்கிறேன், நம்ம அப்பா இருக்கிற மட்டும் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அவர் சாதம் பண்ணியிருந்தார். அப்பா ஒரு நாளைக்கு பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார், அப்புறம் தாத்தா பாட்டிக்கு தனியாக சாதம் கிடையாது,
அந்த ஸ்ராத்திலேயே தாத்தா பாட்டிக்கு ருத்ரஸ்வரூபமாக அது மட்டும் வசஸ்வரூபமாக இருந்தா, இவன் பேரம் பண்ணுற போது ருத்ரஸ்வரூபமாக ஒரு ஆகுதி உண்டு, தாத்தாவுக்கு ஆகுதி உண்டு. தர்ப்பணம் வந்தால் ருத்ரஸ்வரூபமாக தனியாக மூணு ரிக்குகளை சொல்லி மூணு தர்ப்பணங்கள் பண்ணோம் தாத்தாவுக்கு. அப்போ தாத்தாவுடைய ஸ்ராத்தத்தை விட்டுட்டாரப்பா அப்படின்னு சொல்லாமோ? உயிரோடு இருக்கிற மட்டும், கர்த்தா இருக்கிற மட்டும்தான் கர்மா. கர்த்தாவே போயிட்டார், அப்பாவே போயிட்டார், அப்புறம் தாத்தாவுடைய ஸ்ராத்தம் போயிடுச்சுன்னு குறை சொல்லப்படாது. கர்த்தா போனால் கர்மா போயிடுறது, கர்த்தா ஃபிசிக்கலாக தவறி போகிறது தர்மசாஸ்திரத்தில் சொன்ன அந்த கான்டெக்ஸ்டில் அதான் அர்த்தம். இங்கே ஃபிசிக்கலாக சரீரத்தில் உயிர் இருக்குது, ஆனால் நான் செய்கிறேன் நான் கர்த்தாங்கிற எண்ணம் அழிஞ்சு போயிடுத்து. அந்த எண்ணம் போன உடனே கர்மாவும் தானாக விட்டு போயிடுது. அதனால்தான் ஞானிகளுக்கு செய்ய வேண்டிய காரியம்னு எதுவுமே கிடையாது. இதை பகவான் கீதையில் சொன்னால், நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷுலோகேஷு கிஞ்சனா நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவச்ச கர்மணி. எனக்கு செய்ய வேண்டிய காரியம்னு ஒன்றும் இல்லை அர்ஜுனா, செய்ய வேண்டான்னு தவிர்க்க வேண்டிய விஷயமும் இல்லை, இருந்தாலும் காரியத்தில் ஈடுபட்டிருக்கேன், உலகத்துடைய க்ஷேமத்துக்காக ஈடுபட்டிருக்கேங்கிற கீதையில. அதனால நான்கிற எண்ணம் அடியோட, கர்த்தாங்கிற எண்ணம் சென்ஸ் ஆஃப் டூயர்ஷிப் அடியோட போனதுனால இவர் கர்மாவே பண்ண முடியாது, அதனால உபநயனம் இவருக்கு தேவையில்லை. அனுபேதம் வேற ஒரு கிரந்தத்தை சொல்ற பொழுது, பரமேஸ்வரன்ட்ட போய் பிரார்த்திச்சாராம் வியாசர், என் குழந்தைக்கு நீங்கள் பிரம்மோபதேசம் பண்ணோம்னாலாம். பரமேஸ்வரன் சொன்னார், நான் பிரம்மோபதேசம் பண்ணால் உன் புள்ள உனக்கு பிள்ளையாக இருக்க மாட்டான் எனக்கு தெரியும்னார் வியாசர். அதனால தான் உங்களை பிரம்மோபதேசம் பண்ண சொல்வேன். தாற்பயம் ரெண்டுலையும் ஒன்று தான், அதாவது பிரம்மோபதேசம் பரமேஸ்வரனே பண்ணிவிட்டார்னா ஒரே ஞானம்தான், அப்புறம் பிள்ளை ஏது அப்பா ஏது இந்த உறவு ஏது இது எல்லாத்தையும் கடந்து போய் ஒரு பெரிய அதீதமான நிலையில் இருக்க போகிறாருங்கிறத சூச்சகமாக பரமேஸ்வரன் சொன்னதாக வேறு கிரந்தத்தில் இருக்குது. பாகவதத்தில் உபநயனம் ஆகலைன்னு தான் இருக்குது. எம் பிரவரஜந்தம் அனுபேதம் ஏன் உபநயனம் வாழ்ந்தான்னு நினைச்சாருன்னா, அபேத கிருத்தியம் பதங்கள்லாம் ரொம்ப ரசமான பதங்கள். அபேதானி கிருத்தியானி எஸ்மாத் சகா அபேத கிருத்தியா, கர்மா எவரை விட்டு விலகி போயிடுத்தோ அவருக்கு தான் அபேத கிருத்தியர்னு பேர். நாமா கர்மாவை விட்டுட்டா தோஷம், கர்மாவா நம்ம விட்டு விலகி போயிட்டா ரொம்ப வசத்தி. சரி, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாதாரணமாக நாமா விட்டால் அதுக்கு கௌரவம் உலகத்தில். ஒரு பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு வந்துவிட்டான்னா, ஐ ரிசைன் ஆன் எ டிஃப்ரென்ஸ் ஆஃப் பிரின்சிபிள்னு கௌரவமாக சொல்லிக்கலாம். நீ ஆத்துக்கு போயிட்டு வாங்க, அவன் பிங்க் ஸ்லிப் கொடுத்து அனுப்பிச்சு விட்டான்னா, இட் மீன்ஸ் யுவர் சர்வீசஸ் ஆர் நாட் நெசசரி அட் ஆல் ஃபார் தி கம்பெனி அப்படின்னு ஆகிட்டதோறும். இங்கே அப்படி இல்லை, இங்கே வந்து நாமா விட்டால் தோஷம் கர்மாவை, கர்மாவாக விலகி போயிடுத்துனாக்கா அது ரொம்ப வசதி. இந்த ரெண்டுக்கும் எப்படி வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறது? கர்மா எப்படி விட்டு போகும்? அதுக்கு சாஸ்திரங்களில் ஒரு திருஷ்டாந்தம் சொல்லிருக்க, ஒரு பாம்பு தன்னுடைய தோலை விளக்குற மாதிரி கர்மா விளக்குறவன் ஞானினா. பாம்பு தோலை விளக்குறது பக்கத்தில் போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அது மாட்டம் பொட்டுன்னு ஒரு போடு போட்டு விட்டுனா என்ன பண்ணுறது? நமக்கு புரிகிற மாதிரி ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். எங்கேருந்தோ ஸ்கூல்லேருந்து ஓடி வந்தான் குழந்தை, ஃபஸ்ட் ரேங்க் வந்திருக்கான். அப்பா அம்மாட்ட ரொம்ப சொல்கிறோம், அம்மா தான் ஆற்றுல இருப்பான் அந்த சமயத்தில். உற்சாகமாக வரும்போது வாசல் கதவுல தாப்பாள் நீட்டின்றது, அது கவனிக்காமல் வந்தால் தாப்பாள் கீறு எடுத்து கையில் ஒரு சின்னதாக ஒரு ரத்த கோடு. உடனே கையை ஆரம்பி விரும்பி அதுக்கு ஏதோ ஒரு டிங்சர் மாதிரி போட்டு விட்டா, தாயா ஒரு ஆயின்மெண்ட் போட்டு விட்டா. ஃபார்ச்சுனேட்லி ஒன்றும் டீப் கேஷ் இல்லை, ஒரு கொஞ்ச நாளைக்கு ஏதோ மின்னு மின்னுன்னு தெரிக்கிறது. அப்புறம் சரியாக போயிடுத்து, அதை விளையாட்டு மரத்தை மறந்து போயிடுச்சு. நேச்சர் ஹாஸ் காட் இட்ஸ் ஓன் வே ஆஃப் ப்ரொடெக்டிங் யுவர் ஊன். உடனே ஒரு பொறுக்கு தட்டி போயிடுச்சு. நாலு நாள் ஆச்சு, குளிச்சுட்டு ஏதோ உடம்ப தேய்ச்சின்னு வரக்கூடிய சமயத்தில் தொடச்சின்னு வரும்பொழுது அந்த பொறுக்கு எங்கே போச்சுனே தெரியல, ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்குது அந்த நாலு நாள் முன்னாடி பட்ட காயத்துக்கு அடையாளமாக. அப்புறம் அதை போய் யாராவது பொறுக்கு எங்கே விழுந்து விடுத்துன்னு பாத்ரூமில் தேடிட்டு இருப்பேனா, வைரத்தோடா வைர முகுத்தியாக தேடுறதுக்கு. அந்த பொறுக்கு எப்படி நம்ம அறியாமல் தூக்கத்தை கூட விழுந்து போயிடலாம், குளிச்சுட்டு வரும்போது விழுந்து போகலாம், எப்போ போச்சுனே தெரியல. அந்த மாதிரி அந்த பொறுக்குடைய வேலையே உள்ள காயமாக இருக்குது, அந்த காயம் ரா உண்டா இல்லாமல் அதுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் கவரிங் கொடுக்கணுங்கிறதுக்காக நேச்சர் ஏற்படுத்தினது. அந்த பூண்டு ஈலான உடனே தானாக விட்டு போடுறது. அந்த மாதிரி மனசை சுத்தம் பண்ணுறதுக்காக கர்மா, மனசு சுத்தமான உடனே அந்த கர்மாங்கிற பொறுக்கு தானாக விலகி போடுறது. அது எப்போ போகும் தெரியாது. இவர் கர்மா விலகி போனதுனால உபநயனங்கிற கர்மாவும் தேவையில்லை, இவர் மாட்ட கிளம்பி விட்டார்.
यम प्रव्रजंतम अनुपेतम अपेत कृत्यम व्यासருக்கு புள்ளேங்கற பாஷம் விட்டு போல. சரி, இவர் ஏன் கிளம்பணும்? ஞானியா இருக்கக்கூடியவர் வீட்டில் இருக்கலாம், காட்டில் இருக்கலாம், சங்கத்தில் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம், யோகத்தில் இருக்கலாம், போகத்தில் இருக்கலாம், அவர் எப்போதும் ஆனந்தமாக தான் இருப்பார். யோகரதோவா போகரதோவா சங்கரதோவா சங்கவிஹீனா யஸ்ய பிரம்மணி ரமதே சித்தம் நந்ததி நந்ததி நந்தத்யேவா. பஜகோவிந்தத்து பகவத்பாதர் சொன்னார், இவருக்கு எல்லாம் ஒன்றுதானே, வீடு காடு தனிமே சங்கம் எல்லாம் ஒன்றுதானே, இவருக்காக கிளம்பணும்னார். அப்போ நினைச்சாராம் பிரம்மனிஷ்டர், வியாசர் ரொம்ப பெரியவர், வேதத்தெல்லாம் நான்காக விபாகம் பண்ணி கொடுத்தவர், 18 புராணங்களையும் உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்த மகா. இவ்வளவு இருந்து அவருக்கு ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் பாசம் ஒட்டின்னு இருக்கு, தன் புள்ளேங்கிற பாசம் ஒட்டின்னு இருக்கு. அது ஒன்றும் ஆச்சரியப்படுத்தி ஒன்றும் இல்லை. யோகிதியே இல்லாத உதவாக்கரையாக இருக்கக்கூடிய பிள்ளை மேலே பாசம் நமக்கு பொங்கிட்டு வர்றதே, பிரம்மனிஷ்டாவை போல ஒரு பிள்ளை இருந்தால் பாசம் வராமல் இருக்குமா? இந்த பாசமும் போயிடுத்துனா இன்னும் ஒசந்துடுவரே இந்த வியாசாச்சாரியார். அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது உலகத்தில், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சது மாத்திரமில்லை உலகத்துக்கும் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காரு. வியாசோச்சிஷ்டம் ஜெகத் சர்வம்னு வாக்கியம், வியாச ஆஸ்வாதனம் பண்ணி பார்த்த பிரசாதம் தான் நமக்கு மிச்சமாக வந்திருக்கு. அதனால் நாம் கிரகத்திலேருந்து கிளம்பி கால் போன போக்கில் வெளியில் கிளம்பி போயிட்டோம்னா தானாக சாஸ்திர ஞானத்தால் மனசில் பக்குவப்படுத்திட்டு புத்திர பாஷத்தை போக்கின்ற ஒரு வியாசர் அவர் உயரணுங்கிறதுக்காக தன் கிரகத்தை விட்டு அப்படியே கிளம்பிட்டாலாம். எம் பிரபுரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம். வியாசர் வேஷ்டியை வரிஞ்சு கட்டிட்டு பின்னாடியே புத்திரா புத்திரா புத்திரான்னு குரல் கொடுத்துட்டே போனாலாம். துவைஹி பாயனோ விரக காதர ஆஜுகாவா புத்திரேதி தன்மயதயா தரவோபிநேது தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி. பதிலே சொல்லியாம் பிரம்மனிஷ்டர், ஒரு அப்பா கூப்பிட்டா ஏன்னு கேட்காம இருக்கலாமா ஒரு பிள்ளை? அது ரொம்ப அவமரியாதை இல்லையா? அப்பான்னு ஒருத்தர் இருக்கார், பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கான், அப்பா நம்மளை கூப்பிடுறாருங்கிற எண்ணம் இருந்தால் பதில் சொல்ல வேண்டியதுதான். அப்பாவும் தெரியலே பிள்ளையும் தெரியல, எல்லாம் ஒரே பிரம்மமாக இருக்கு. அவருக்கு அப்பா கூப்பிடுறதும் காரணம் விழல, பூமான்னு பேர் இந்த அனுபூதிக்கு. பிரம்மத்தை தவிர வேற ஒரு வஸ்து கண்ணுக்கு தெரியலே, காதல் வேற சப்தம் விழலை, வேற அனுபூதி இல்லை, வேற எண்ணம் இல்லை மனசில். அப்படி எல்லாமே டோட்டலி இம்மர்ஸ் இன் தி டிவைன் கான்சியஸ்னஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையை தான் பூமான்னு உபனிஷத்துகள்லாம் பேசியிருக்கு. அந்த பிரம்மஸ்வரூபமாகவே இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளுக்கு அப்பா ஒருத்தர் கூப்பிடுறாருன்னே காதில் விழலை. இப்படி கூட இருக்க முடியுமா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். டே டு டே லைஃப்லேருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸ்கூலில் படிக்கிற பையன், நாளைக்கு பொழுது முடிஞ்சால் பரீட்சை, இன்னி மட்டும் புஸ்தகத்தையே எடுக்கலை. புஸ்தகத்தை பெரட்டுறது இருக்கட்டும், அந்த புஸ்தகம் எங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது. அம்மா தான் கடைசியில் தேடி கொடுக்கணும் எங்கேயோ குப்பை சாமானுக்கு நடுவில். இவனுடைய சட்டை பேண்ட்டு ட்ராயர் என்னதாமும் இருக்குது, இதுக்கு பிடி பின்னாடி எங்கேயோ போய் விழுந்து கிடக்க அந்த புஸ்தகம். புஸ்தகத்தை எடுத்தாச்சே படிடான்னு சொன்னால் ஒரே ஒரு ஓவர்னு ஏதோ விளையாடிட்டு வந்தான். அப்படியே டயர்டாக போய் இருட்டில் மட்டும் விளையாடிருக்கான், அப்படியே படுத்துன்ற இடத்துலயே தூங்கி போயிட்டான். படுக்கைக்கு போதே எங்கேயோ ஹாலில் படுத்துன்ற இடத்துலயே தூங்கி போயிட்டான். குழந்தைக்கு பசிக்கு மேலும் ஏதோ ஒரு டம்ளர் பாறையே தூக்கத்திலேயே ஒரு பாறை கொடுத்தாள் தாயார். தூக்கத்திலேயே என்ன படிக்க வேண்ட மாட்டா, நாளைக்கு பரீட்சையாச்சே, காத்தா சீக்கிரம் எழுப்பி விடுமா படிக்கிறேன்னு தூக்கத்தில் சொல்கிறது குழந்தை. காத்தால 5 மணிலேருந்து தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், குழந்தைக்கு பரீட்சை வந்தால் அம்மாவுக்கு தான் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. காத்தால 5 மணிலேருந்து ஒரு 100 முறை கூப்பிட்டு எழுந்துடா, நாழி அடுத்து பரீட்சைக்கு போகணும் படிக்கணும்னு 100 முறை கூப்பிட்டுருக்கா, திரும்பியே பார்க்கல. அப்புறம் 7:30 ஆட்டோ வந்துடும், 7:00 முள்ள எழுந்திருக்கிறான். எழுந்துதானே லேட்டாக எடுத்தே கிடுக்கணும்னு குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புற வழியை பார்க்கக்கூடாதா? எழுந்திருந்த உடனே ஒரு ஒப்பாரி, என்னை ஏன் நீ எழுப்பலேன்னு ஒரு ஒப்பாரி. என்டா 1000 முறை கூப்பிட்டுருப்பேனே உன்னே, இன்னைக்கு காத்தாலேயே ஒரு 100-200 முறை கூப்பிட்டுருப்பேனே, காதலியே வெள்ளியேங்கிறான். தூங்குற பொழுதே அம்மா கூப்பிட்ட குரல் காதில் விழல, பிள்ளையுடைய காதில் விழல, பொண்ணுடைய காதில் விழல. தூக்கத்தில் அஜ்ஞானம் என்ற ஒரு மறப்பால் மறைக்கப்பட்டிருக்கு ஆத்மா. ஆவரணம்னு சொல்லுவோம், ஆவரணங்கிறது கவரிங்,
ஆத்மாவை அஞ்ஞானம் என்ற ஒரு மறப்பு கவர் பண்ணியிருக்கு. ஆவிர்த்தமாக இருக்கு அந்த ஞானம். அந்த ஆவிர்த்தமாக இருக்கக்கூடிய ஸ்தித்தியிலேயே யாராவது சொன்னால் காதில் விழலை, அனாவிர்த்தமாக எந்த விதமான மறப்பும் இல்லாமல் ஆத்மா மாத்திரம் ஸ்வச்சந்தமாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு நிலை ஞானியுடைய நிலையில அப்பா உத்தரவரால் புத்திரான்னு கூப்பிடுறான்னு காதில் விழுமா? புத்திரே தி தன்மயதயா ததவோபினேது, இவர் பதில் சொல்லல. ஆனால் அந்த குரல் புத்திராங்கிற குரல் எதிரொலியாக திரும்பி வரலாம். இந்த எதிரொலியை கேட்குற போது, எக்கோவை கேட்குற போது எப்படி இருக்கு? மரங்களெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி அபிநயம் பண்ணித்தினாள். தரவகா அபிநேதுகு, தரவகா அபிநேதுகு, அபிநயம் பண்ணித்தான் என்ன சொல்ல மாதிரி இருந்ததுன்னா, இனிமேல் உங்கள் பிள்ளைக சுகர் என்ற தனி ரூபத்தில் போய் தேடாதுங்கோ. சர்வஜீவராசிகளுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பரமாத்ம ஸ்வரூபமாக இருக்கார் அவர். தரவோபிநேதுகு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி, தம் சர்வபூத ஹிருதயம் முனிம் ஆனதோஸ்மி. சர்வஜீவராசிகளுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அந்த மகானுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். இந்த ஸ்லோகமானது மகாத்மத்தையும் இருக்குது, மெயின் டெக்ஸ்டில் பாகவதத்துலேயும் இருக்குது. இந்த ஸ்லோகமும் எஸ் அனுபவம்னு ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு ஸ்லோகமும், இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் சூத பௌராணிகர் தன் குருவுக்கு நமஸ்காரம் பண்ணிருக்க. இந்த ரெண்டு ஸ்லோகங்கள்டையும் சுவாரஸ்யம் என்னென்னா, சுகருடைய பேரையே சொல்லாமல் குருவுடைய பேரை சொல்லப்படாதனோ, அதனால் பேரை சொல்லாமல் நமஸ்காரம் பண்ணிருக்க. எம் பிரௌரஜந்தமனுபேதமபேத கிருத்யம் த்வைஹி பாயனோ விரக காதர ஆஜுகாவா புத்ரேதி தன்மயதயா ததவோபினேதுகு தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி. சர்வபூத ஹிருதயங்கிறதுக்கு ஸ்ரீதர்னு ஒரு பெரியவா, அவள் ரொம்ப சின்ன வயசுலேயே சன்னியாசம் வாங்கி விட்டா. நரசிம்ம உபாசகாள், நரசிம்மனுடைய பிரசாதத்தால் பாகவதத்துக்கு முழுக்க அற்புதமாக வியாக்கியானம் பண்ணிருக்காள். ஸ்ரீதரியம்னு பேர். அவள் வியாக்கியானம் பண்ணுற போது, சர்வேஷாம் பூதானாம் ஹிருதயம் அயதே யோகபதேன ஆவிஷதி இது சர்வபூத ஹிருதயா அப்படின்னு வியாக்கியானம் பண்ணாள். எல்லா ஜீவராசிகளுடைய ஹிருதயத்திலையும் ஒரே சமயத்தில் ஒருத்தர் என்னமா புகுந்திருக்க முடியும்? யோக பலத்தால் உள்ள புகுந்திருந்தார் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார். புராண காலத்தில் ஒரு சுகாச்சாரியார், நம்ம காலத்தில் ஒரு மகா பெரியவா. கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பெரியவார் தரிசனம் மட்டும் வந்தால் நம்ம இடத்துல தான் ரொம்ப பிரியமாக, நம்ம இடத்துல தான் ரொம்ப அனுகிரக புத்தியோடு பெரியவாக இருந்திருக்கான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபீல். நம்ம பெரியவா நம்ம பெரியவான்னு லட்சக்கணக்கான குடும்பங்களில் சொந்தம் கொண்டாடும் முடியாது. அவளுக்கு சன்னியாசிக்கு எந்த சொந்தமும் கிடையாது, ஆனால் எல்லாரும் பெரியவாட நம்ம பெரியவா அப்படின்னு சொந்தம் கொண்டாடும் முடியாது. இது எப்படி சாத்தியம்? எவ்வளவுதான் மகா மேதாவியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சக்திமானாக இருந்தாலும், இப்படி கோடிக்கணக்கான பக்தர்களையும் ரொம்ப இன்டிமேட்டாக அந்தரங்கத்தை தொடும்படியாக ஒரு அனுபூத்தியை ஒருத்தர் ஏற்படுத்த முடியுமா? இவரே அவ்வளவு ஜீவராசிகளுக்கும் அவ்வளவு பேருக்கும் அந்தரியாமியாக இருந்ததுனால தான் பெரியவா எல்லாருடைய இதயத்தையும் ஒரே காலத்தில் தொட முடிஞ்சுது. அதனால் புராண காலத்தில் பிரம்மனிஷ்டால் எப்படி இருந்தாலோ, அந்த பிரம்மனிஷ்டாளுடைய பரம்பரை தானே நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திர பராசரஞ்ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதஞ்ச ஹஸ்தாமலகஞ்ச சிஷ்யம் தந்தோட்டகம் வார்த்திகாரமன்யான் அஸ்மத் குருன் சந்ததமானதோஸ்மின்னு ரெண்டு ஸ்லோகங்களில் நாராயண்டேந்து ஆரம்பித்து பகவத் பாதாள் அவளுடைய நாலு சிஷ்யாள் பரிகின்றோம் குரு பரம்பரையை சொல்லக்கூடிய ஸ்லோகம் இருக்கணும். அந்த பகவத் பாதாளுடைய நேர் பரம்பரையில் வந்தவாதானே மகா பெரியவா. அதனால சுகாச்சாரியாள் அவளுக்கு குரு பரம்பரையில் பல தலைமுறைக்கு முன்னாடி இருந்த பெரிய மகானவா. ரெண்டு பேரும் சர்வபூத ஹிருதயாளாக இருந்திருக்காள். தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மீஹி. ரொம்ப நாள் பகவத்குணம் சொல்கிற போது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கான்டெக்ஸ்டுவல் சிக்னிஃபிகன்ஸ் ஒன்றும் ஞாபகம் வரும். மயிலாப்பூரில் சாய் சமாஜில் ஒன்று இருக்குது, அங்கே குருவாயூர்பன் சங்கீர்த்தனா ட்ரஸ்ட் ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 19-20 வருஷம் ஆடி மாதந்தோறும் ஒவ்வொரு ஆடி மாதத்துலேயும் ஒரு சப்தாகம் பாகவத சப்தாகம் பண்ணிட்டாங்க. அப்போ ட்ரிப்ளிகேன் பிரிவாக சித்தி ஆரமுட்டும் 8 நாளும் 1 நாள் மகாத்மியம் அப்புறம் 7 நாள் சப்தாகம், 2 காலமாக நடக்கும். மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பித்தா சாயங்காலம் 7 மணி மட்டும் பிரவச்சனம் நடக்கும். நடுவில் ஒரு சின்னதாக ஒரு பிரேக் தாகசாந்தி பண்ணிக்கிறதுக்காக. இந்த 8 நாளும் பூர்ணமாக இருந்து சிரவணம் பண்ணி அனுகிரகம் பண்ணியிருந்தா.
இந்த சப்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவேன் அவருக்கு. சப்தம் முடிஞ்சப்படும் போய் ஒரு நமஸ்காரம் பண்ணுவேன். அப்படி ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணும்போது ரெண்டு நாளில் சப்தாக ஆரம்பம் நல்லபடியாக முடியணும், பெரிய அனுகிரகம் பண்ணணும்னு போய் பிரார்த்தித்தேன். இந்த ஸ்லோகத்தை சொன்னேன், மரங்களை கூட பேச வைச்ச பிரம்மனிஷ்டா உங்களை பேச வைக்காமல் இருப்பாளான்னு அனுகிரகம் பண்ணாள். எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம். அந்த பிரம்மனிஷ்டால் தான் வாக்கிலிருந்து பாகவதத்தை ஆரம்பிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவள் பேச வைக்கணும், பெரியவா ட்ரிபிளிகன் பெரியவாளுடைய அனுகிரகத்தையும் மனசில் ஸ்மரணம் பண்ணி பிரம்மனிஷ்டால் இந்த ஸ்லோகத்தால் பிரார்த்திச்சுப்போம். எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம் த்வைஹி பாயனோ விரஹ காதர ஆஜுஹாவா புத்ரேதி தன்மயதயா தரவோபினேது தம் சர்வபூத ஹிருதயம் முனிம் ஆனதோஸ்மி. இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் அழுத்தினா அப்புறம் மூணாம் ஸ்லோகத்துலேருந்து கதாபாகம். அஸ்திவாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டுடணும், அப்புறம் கிடுகிடுன்னு செவரை எழுப்பின்னு போயிடலாம். அதனால் முதல் ஸ்லோகம் வேதாந்த சாஸ்திரத்துடைய சாரமாக இருக்குது. இன்னைக்கு மகாத்மத்தை சொல்லிவிட்டால் பாகவதத்துரிய முதல் ஸ்லோகம் வரும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபைடாக போயிடும். நமக்கு மேலே கதாபாகத்தை சொல்கிற பகவானுடைய ஒரு பெரிய கிருபையால் ஒரு மண்டல காலம் நமக்கு பாகவதம் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை சுவாமி கொடுத்துருக்கார். இன்றைக்கும் நாளைக்கும் மகாத்மியமாக இருக்கும். நாளைக்கு மகாத்மியம் முடிஞ்சிடணும் பகவானுடைய கிருபையில். அப்புறம் ஒரு 45 நாள் பாகவதம், மொத்தமாக 47 நாள். தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி பர்யந்தம் சுவாமி அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கார். இது இன்றைக்கி ஆரம்பிக்கக்கூடிய தினமானது ரொம்ப விசேஷமாக பகவானுடைய கிருபையால் அப்படி அமைஞ்சிருக்கு. இது அதிக மாதமாக இருக்குது, புருஷோத்தம மாதம்னு பேர். பகவானுடைய கதாசிரவணத்துலேயும் பகவானுடைய தியானத்துலேயும் இந்த காலத்தை போக்கணும். அதுவும் நாராயணனுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய திதி ஏகாதசி. இன்றைக்கி ஏகாதசி புண்ணியகாலமாக இருக்குது. ஏகாதசி அன்னைக்கு ஏகாதசியாம் து சர்வேஷாம் கர்த்தவியம் போஜனத்வயம்னு சொன்னாள் சாஸ்திரங்களில். என்னென்ன திருப்பி சொல்லுங்கோ, போஜனம்னா தெரியறது, துவயம்னா ரெண்டு. இந்த ஒரு நாளைக்கு மூணு முறை சாப்பிட்றேன். போஜனத்வயம்னா 3+2 5, 3×2 6 வரை சாப்பிடணுமா, அப்படி அர்த்தம் இல்லை. ஏகாதசியாம் து சர்வேஷாம் கர்த்தவியம் போ ஜனா துவயம். ஹே ஜனங்களே, ரெண்டு காரியம் செய்யணும்னா சுத்தோபவாச பிரதமஹ சத்கதாஸ்ரவணம் ததா. சுத்தோபவாசம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். தீர்த்தமானம் கூட பண்ணாமல் இருந்தால் ரொம்ப வசதி. அது ரொம்ப அபியாசம் வேணும், திருப்தி வேணும், சரீரம் ஒத்துழைக்கணும். அது முடியலைன்னா தீர்த்தத்தை மாத்திரம் குடிச்சுட்டுது. அது முடியலைன்னா பாலை மாத்திரம் சாப்பிட்டுது. பாலை சாப்பிட்டா பிராமணனுக்கு விரதத்துக்கு பங்கம் இல்லைன்னு வேதமே பயோ பிராமணஸ்ய விரதம் யவாகூரா ஜன்யஸ்யா. கஞ்சி சாப்பிட்டா விரதத்துக்கு பங்கம் இல்லைன்னு க்ஷத்ரியனுக்கு சொல்லியிருக்கு. பிராமணனுக்கு பால் சாப்பிட்டா விரதத்துக்கு பங்கம் இல்லை, தேவதா காரியத்தில் தான். பிதர்கர்மாவில் இல்லை, சாதத்தனைக்கு பால் சாப்பிட்டு சாதம் பண்ணப்படாது, தர்ப்பணம் பண்ணப்படாது. அது ஒட்டிக்க ஒட்டிக்க இருந்து தான் செய்யணும். தேவதா காரியங்களில் ஒரு பாலை சாப்பிட்டுட்டு பூஜையை பண்ணலாம், தப்பு இல்லை. இப்படி பாலை சாப்பிட்டுட்டு இருக்கிறது அதுவும் முடியலை அப்படின்னா கஞ்சி பழம் அதுவும் முடியலை. ஏதோ சத்துமா மாதிரி பண்ணுவார் அந்த காலத்தில். அது லகுவான ஆகாரம் சொன்னால் கூட ஒரு 4 உருண்டை சத்துமாவை சாப்பிட்டா ஒரு சொம்பு ஜலத்தை இழுத்துடும். அப்புறம் 24 மணி நேரத்துக்கு பாராங்கல்லாட்டமாக வயத்துலேயே உட்காந்துட்டுருக்கும். அதுவும் போகலை. 10 இல்லாத ஏதாவது சப்பாத்தி பூரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆகாரம். முடிஞ்சால் உப்பு இல்லாமல் எடுத்துக்கிறது, முடியலைன்னா உப்பு சேர்த்துக்கிறது. அதுவும் முடியலை, 10 பசையோ ஏதோ ஒன்று பலகாரம். கடைசி பட்சமாக அன்னமாவது சாப்பிடாமல் இருக்கணும். ரொம்ப உடம்பு முடியாத வாளுக்கு, அன்னத்தை தவிர வேறு எதுவும் ஜீர்ணமாகலை அப்படிங்கிற வாளுக்கு அன்னத்தை வறுத்துட்டு 1-2 பின்னம் பண்ணி அப்படி பண்ணுவாள். அப்படி பண்ணிவிட்டா நேர் அன்னமாகாது, பின்னம் பண்ணுறது. வறுத்துட்டா பின்னம் ஆகிட்டு இருந்தோம்னா 1-2 வறுத்து விழுந்து அது வந்து ரொம்ப உடம்பு முடியாத வாளுக்கு, வேறு எதுவும் ஜீர்ணமாகலைங்கிற வாளுக்கு தான். நம்ம மாதிரி இருக்கிற வாளுக்கு இல்லை. நமக்கு எவ்வளோ தூரம் முடிகிறதோ உபவாசத்தை அனுஷ்டிக்கணும். அன்னத்தை தவறி போய் கூட ஏகாசனிக்கு உள்ள கிரகிச்சுடப்படாது. கிரகிச்சா ஒவ்வொரு திவில அன்னமும் நாயுடைய அமேத்தியத்தை சாப்பிட்றதுக்கு துல்லியம்னு அப்படி சொல்லியிருக்கா பெரியவாள்லாம். மகா பெரிவா இதை பற்றி நிறைய பக்கம் பக்கமாக தெய்வத்தின் குரல் இருக்குது. இப்படி அவா சக்திக்கு தகுந்தாப்புல ஏகாசி விரதத்தை அனுஷ்டிக்கணும். ஏன்னா நம்ம பாகவதம் முடியறதுக்குள்ள இதை தவிர இன்னொரு 3 ஏகாசி வந்துடும் நினைக்கிறேன்.
ஒரு ஏகாசி ஆரம்பத்தில் சொல்லிவிட்டா பாக்கி ஏகாசிகள்லாம் அப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஞாபகப்படுத்தினா போகிறோம். பக்தர்கள்லாம் பல பேர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியும். அவாவா வந்து சொல்கிறவா ஒருத்தரை பற்றி வேற ஒருத்தர் அவர் அனுஷ்டானம் பண்ணுறாருன்னு காதில் வந்து விழுறது, இப்படி பலவிதமாக ஃபீட்பேக் எல்லாம் வருது. இருந்தாலும் யாராவது அனுஷ்டானம் பண்ணாலுவா ஸ்ரோதாக்களுடைய வர்க்கத்தில் இருந்துட்டா அவளுக்கும் அனுஷ்டானம் பண்ணணும்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் பகவானுடைய கிருப்பையால் வரட்டுமேங்கிறதுக்காக வியாசப்பீடத்திலிருந்து சொல்கிறது. சரி, உபவாசம் இருக்கேனேன்னு சொல்லிவிட்டு இழுத்து போத்தி படிச்சுட்டு இருக்கக்கூடாது. சுத்தோபவாச பிரதமா சத்கதா ஸ்ரவணம் ததா, பகவத்கதையை போய் ஸ்ரவணம் பண்ணோம். அதுவும் பாகவத ஸ்ரவணம் இது மாதிரி ஏகாட்சி புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து கிடைக்கிறது பெரிய புண்ணியத்துடைய பலன் தான். லேசான புண்ணியமாக இருந்தால் கிடைக்காது, ரொம்ப பெரிய புண்ணியம் இருந்தால் தான் கிடைக்கும். ஏகாட்சியோடு இன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரமும் சேர்ந்துருக்கு. ஸ்ரவணம் பகவான் பெருமாளுக்குன்னு ஏற்பட்ட நட்சத்திரம். தமிழில் நாம் திருவோணம்னு சொல்கிறோம். திரு சேர்ந்தது தமிழில் ரெண்டே ரெண்டு நட்சத்திரம் தான். ஒன்று விஷ்ணுவுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய திருவோணம், ஒன்று பரமேஸ்வரனுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய திருவாதிரை. இன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம், ஸ்ரவண விரதம், ஏகாதசி விரதம் ரெண்டும் சேர்ந்துருக்கு. அதோடு பானுவாசரமாக சேர்ந்துருக்கு. இப்போ ஏற்பட்ட புண்ணிய காலத்தில் புருஷோத்தம மாதமாக இருக்கக்கூடிய அதிக மாதத்தில் இந்த ஒரு மண்டல காலம் நடக்கக்கூடிய பாகவதத்தை ஆரம்பிக்கும்படியாக பகவான் அனுகிரகம் பண்ணிருக்காருன்னா இது சொல்ல முடியாத ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இது. முதல் ஸ்லோகத்தால் மகாத்மத்தில் பகவத் ஸ்வரூபத்தை சொல்லி, ரெண்டாவது ஸ்லோகத்தால் குருவாக இருக்கக்கூடிய பிரம்மனிஷ்டாளுக்கு வந்தனம் பண்ணி, மூணாவது ஸ்லோகத்திலேருந்து கதை ஆரம்பிக்கிறாள். நைமிஷே சூதமாசீனம் அபிவாத்ய மகாமதிம் கதாமிருத ரசாஸ்வாத குஷலஹ சௌஹூனகோப்ரவீத். ஒரு சமயம் நைமிஷாரண்யத்தில் சௌனகாதி ரிஷிகள் நித்யாக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய பெரியவர்கள் தான் தபஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1000 வருஷங்கள் நீண்ட காலம் செய்யக்கூடிய தீர்க்க சத்திரத்துக்காக கூடினார்கள். நைமிஷாரண்யம்ங்கிறது சிவபக்தர்கள் விஷ்ணு பக்தர்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரமாக இருக்குது. இதை போய் ஸ்காந்தத்தில் சொல்கிற போது தர்பையால் ஒரு சக்கரத்தை பண்ணி உருட்டி விட்டு இந்த சக்கரம் எங்கே போய் நிற்கிறதோ அங்கே போய் தபஸ் பண்ணுங்கன்னு பிரம்மா சௌனகாதிகளுக்கெல்லாம் சொன்னதாக ஸ்காந்தத்தில் இருக்குது. மனசு தான் அந்த சக்கரம். மனசு எங்கே நிற்கிறதோ அங்கே தான் தபஸ் சித்திக்கும். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் நைமிஷே அனிமிஷ க்ஷேத்திரன்னு மேலே பாகவதத்தில் முதல் அத்தியாயத்தில் சொல்ல போகிறாள். அந்த நைமிஷாரண்யத்தில் தார்த்தால வேலையில் அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய சௌனகாதிகள் மத்தியில் சூத பௌராணிகர் வந்து சேர்ந்தார். பரம்பரையாக புராணம் சொல்லக்கூடிய வம்சம். அவருடைய தகப்பனார் ரோமஹர்ஷனர்னு பேர், சூதருடைய தகப்பனார். அவருக்கு தான் புராணங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணி வச்சார் வியாசர். இந்த ரோமஹர்ஷனங்கிற பேருக்கு ஏற்றாப்பில் அவர் பகவத்குணம் சொன்னார்னா கேட்குற வாழ்க்கெல்லாம் மெய்சிலிருத்து போயிடுமா, ரோமங்கள்லாம் மேல் நோக்கி நிற்குமா. பிதுஷதகுண புத்திரகாங்கிற வசனத்துக்கு ஏற்ப அப்பாவை போல 100 பங்கு அதிகமான பாவத்தோடு பகவத்குணம் சொல்லக்கூடியவர் சூதர். சூதர் பிராமண வம்சத்தை சேர்ந்தவர் இல்லை. அப்படி அப்பிராமணராக இருக்கக்கூடிய சூதரை அபிவாதனம் பண்ணி ரொம்ப கொண்டாடி மரியாதை பண்ணி ஆசனம் கொடுத்து அத்தனை ரிஷிகள் நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளுடைய சார்பில் சௌனகர் பிரார்த்திக்கிறார். இப்படி தான் கதை ஆரம்பிக்கிறது. இதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரங்களில் பிராமணன் அப்ராமணன்னு வித்தியாசத்தால் ஒருத்தன் உயர்வு ஒருத்தன் தாழ்வுன்னு எங்கேயுமே சொல்லலை. யார் உயர்ந்தவன் யார் தாழ்ந்தவன்னா ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணால் அவன் உயர்ந்தவன், ஸ்வதர்மத்தை கைவிட்டு விட்டான்னா அவன் தாழ்ந்தவனாக போயிடுறான். அதனால தான் இதுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு பிரமாணம் சொல்கிறேன். பிராச்சீனமான சிவாலயங்களில் போய் பார்த்தேன்னா 63 சிலை இருக்கும், 4 பேருடைய சிலை நிச்சயமாக இருக்கும். இந்த 63 அந்தனர் வம்சத்தில் வந்தவா ரொம்ப குறைச்ச. அப்புறம் பஞ்சமவர்ணத்தில் பிறந்தவாள்லாம் உண்டு, நந்தனாரை போல இருக்கக்கூடியவர்கள் தான். எப்பேற்பட்ட பெரிய தீட்சிதராக இருந்தாலும் வாஜ்பேயம் பண்ணியிருந்தாலும் அந்த துவஜஸ்தம்பத்துக்கு வெளியில் தான் நமஸ்காரம் பண்ணோம். எந்த கோவிலாக இருந்தாலும் துவஜஸ்தம்பத்துக்கு வெளியில் நமஸ்காரம் பண்ணுறது உள்ளே இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் பரமேஸ்வரனுக்கு மாத்திரம் இல்லை, பிள்ளையார் லிங்கோத்பவர் தட்சிணாமூர்த்தி விஷ்ணு துர்கை வாழ்லாம் பரிவார தேவதைகள் அவளுக்கு மாத்திரம் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய 63 சேர்த்து தான் நமஸ்காரம். அதனால் சிறந்த பிராமணோத்தவர்கள் வேதவித்துகள் யஜ்வாக்கள் எல்லாம் அப்ராமண குலத்தில் பிறந்த வாழ்க்கும் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணும்படியாக வச்சிருக்கு சாஸ்திரம். சாஸ்திரம் பிறப்பால் ஒரு வித்தியாசத்தை யோக்கியதேல வித்தியாசத்தை சொல்லலை, இந்தந்த மார்க்கம் உனக்குன்னு வகுத்து கொடுத்தது அதான் சுதர்மம்னு பேர். ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பாரு அப்படின்னு சொல்லலை. இந்த சூத பௌராணிகர்
அப்ராமணா இருந்தாலும் அவருக்கு மரியாதை எல்லாம் பண்ணி கதாமிருத ரசாஸ்வாத குஷலக சௌஹுனகோ பிரவீத்து. சௌனகனுக்கு உங்க தனி பெருமை, அவர் பெரிய ஞானி. தம் அத்தியாத்மரதோ வித்வான் சௌனகோ நாம வித்யுஜகான்னு மகாபாரதத்தில் வனபர்மாவுடைய ஆரம்பத்தில் சொன்னாள். ஞானியவர், கர்மானுஷ்டானத்தில் ரொம்ப ஈடுபட்டவர். அதனால தான் 1000 வருஷங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தீர்க்க சத்திரத்தை செய்யும்படியாக அவருக்கு தோணித்து, அதே சமயத்தில் பரம பக்தியில் ஈடுபட்டவர். பகவானுடைய கதையை ருச்சிக்கிறதுல ரொம்ப ரசனை கொண்டவர். கதாமிருத ரசாஸ்வாத குஷலக சௌனகோ பிரவீத்து. புராண காலத்தில் சௌனகர் அப்படி இருந்தார், நம்ம காலத்தில் மகா பெரியவா. ஏன்னா கர்மானுஷ்டானத்தில் ரொம்ப ஈடுபட்டிருப்பாள், பக்தி அவ்வளோ இருக்காது. பக்திமான்களாக இருப்பா, அவளுக்கு கர்மானுஷ்டானத்தில் சத்திய இருக்காது. ரெண்டுவருக்கும் ஆத்ம விசாரத்தில் மனசு போகாது. ஆத்ம விசாரம் பண்ணி ஞானியாக இருப்பா, கர்மா இருக்காது. இதுதான் உலகத்தில் சகஜம். ஆனால் கர்மா பக்தி ஞானம் மூணுலையும் சிகரமாக நம்ம பெரியவா வழங்கின அவள் மாதிரி கர்மானுஷ்டானம் பண்ணுறதுக்கு இனிமேல் ஒருத்தர் அவதாரம் பண்ணி வந்தால் கூட இன்னொரு புண்ணிய புருஷால் அப்படி பார்க்க முடியுமான்னு சந்தேகம்தான். அவளுடைய பக்தி, அம்பாள் பேசுவாள், பூஜை பண்ணான்னா மகா திருமுரு சுந்தருடைய கண் அசையும் அவள் பூஜை பண்ணிட்டு போகுது. அவளை போல ஞானியும் கிடையாது. இது மாதிரி புராண காலத்தில் இருந்தவர் சௌனகர். அந்த சௌனகர் அத்தனை ரிஷிகளுடைய சார்பில் பிரார்த்திக்கிறார், சூதருக்கு நல்ல மரியாதை பண்ணி கேட்கிறாள். அஜ்ஞானத்வாந்த வித்வம்ச கோட்டி சூரிய சமப்பிரபா சூத ஆஹாக்யாகி கதாசாரம் மம கர்ணரசாயனம். யஜ்யம்னு ஒன்று, சத்திரம்னு ஒன்று. யஜ்யம்னா ஒரு சில நாட்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். சத்திரம்ங்கிறது கொஞ்சம் நீண்ட காலம் நடக்கக்கூடியது சத்திரம்னு பேர். யஜ்யத்தில் யஜ்யத்துடைய பலன் முழுக்க சங்கல்பம் பண்ணிக்கக்கூடிய யஜமானனுக்கு மீதி அத்வரியு ஹோதா முதலியவர்களுக்கெல்லாம் தட்சிணை கொடுத்து விடுறாரோனோ, அதனால தட்சிணையோட திருப்தி அடைய வேண்டியதுதான். பலன் முழுக்க யஜமானனுக்கு வந்து சேரும். சத்திரத்தில் மாத்திரம் எல்லாருக்கும் துல்லியமான பலன். அந்த வைதீகமான சத்திரத்திலேருந்து தான் லோகரீதியாக இருக்கக்கூடிய சத்திரங்களில் ஒரு மரபு. யார் வேணால் போகலாம், இத்தனை நாள் வேணால் தங்கலாம், சாப்பிடலாம். சாப்பிட்டா மாத்திரம் இல்லை, அவன் மாட்டில் சாப்பிட்டுட்டு சாம்பாரில் உப்பு ஜாஸ்தி, ரசத்தில் புளி குறைச்சல், ஏதாவது சொல்லிட்டு போயிடுவான். அவன் மாட்டில் சொல்லிட்டு போயிடுவான். ஏண்டா அப்படி சொல்கிறேன்னு கேட்க முடியாது. சத்திரத்தில் இருக்கக்கூடிய உரிமை நம்ம கிரகத்தில் கூட கிடையாது. கிரகத்தில் யாரோ குறை சொல்லிகிட்டே இருந்தானா ஸ்திரீகள் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக போயிடுறாளோன்னு, இன்னும் சத்திரமாக ஆளாளுக்கு குறை சொல்லிருக்கேன்னு கேட்பா. ஆத்து ஸ்திரீகள் கேட்பா. சத்திரத்தில் நமக்கு ஒன்றும் நம்ம ஒரு ரூபா நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் கிடையாது. ஆனால் சாப்பிடலாம், ஃப்ரீயாக சாப்பிடலாம், குறை கூட சொல்லலாம். எல்லாருக்கும் துல்லியமான ஒரு யோக்கியதை. அது வைதிகமான சத்திரத்தில் இருந்தால் லௌகிகமான சத்திரத்தில் இந்த பழக்கம் வந்திருக்குன்னு நாம் அனுமானம் பண்ணும்படியாக இருக்குது. அந்த மாதிரி 1000 வருஷ காலம் பகவானுடைய பிரீத்தியை உத்தேசம் பண்ணி தீர்க்க சத்திரம்னு பண்ணேன். அந்த சத்திரத்தில் யாகமாக இருந்தாலும் சத்திரமாக இருந்தாலும் 24 மணி நேரமும் அந்த யஜ்ய சம்பந்தமான காரியங்கள் இருக்காது. நடுவில் விராமம் இருக்கும். விராமம் இருக்கேன்னு சொல்லிட்டு காற்றால் 3 மணிக்கே சுப்பிரமணிய ஆஹ்வானத்துக்காக எழுந்திருந்தாச்சேன்னு சொல்லிவிட்டு இழுத்து போத்துன்னு தூங்கிட்டு இருக்கப்படாது. கர்ம விராமே பிரம்ம விசாரகான்னு சாஸ்திரம். கர்மாவில் விராமம் வரும்போது பிரம்மத்தை பற்றி விசாரம் பண்ணுறது. பிரம்ம விசாரம்னா என்ன? நிறைய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல கிராமங்கள்லேருந்து யஜ்ய தரிசனத்துக்காக, யஜ்யேஸ்வர தரிசனத்துக்காக வருவாள். பல மகான்கள் வந்திருப்பாள். அந்த மகான்களை கொண்டு யஜ்ய விராம காலத்தில் பகவத்குணத்தை சொல்ல சொல்கிறது, எல்லாரும் கேட்டு சந்தோஷப்பட்டு பரம பலத்தை அடைவாள். இப்படி ஒரு முறை. இதை தவிர கிராமங்களில் கோவில்களில் ராஜாக்கள்லாம் அந்த காலத்தில் சாசனம் பண்ணி வைக்கிற போது அந்த கிராமத்தில் ஒரு கிரகத்தையும் கொஞ்சம் பூமியையும் யாராவது ஒரு பண்டிதாளுக்கு சாசனம் பண்ணி மானியம்னு பேர். மானியம்னா மானத்து பகுமானத்தை காட்டுறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கௌரவம் அது. அந்த மானியமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வரி கிடையாது, டாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவாள். அந்த மாதிரி கொடுத்துருவாள். அந்த பண்டிதருக்கு அந்த வேதவித்துக்கு ஒரே ஒரு கடமை தான். தினம் சாயங்காலம் சாயலட்ச தீபாராதனை ஆன உடனே கிராமத்தில் இருக்கிறவா எல்லாரும் கோவிலில் கூடிடுவாள். அது ஏதாவது ஒரு புராணத்தை ஒரு இதிகாசத்தை எடுத்து ஸ்லோகம் ஸ்லோகமாக வாசித்து வருஷக்கணக்காக ஆகும் பூர்த்தி ஆகிறதுக்கு அர்த்தம் சொல்லுவாள். தினம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இது மாதிரி சாயங்காலத்தில் சொல்லுவாள். மகாபாரதத்துக்கு இந்த மாதிரி ராஜாக்கள் சாசனம் பண்ணது நிறைய இடத்துல பிரமாணங்கள்லாம், இன்ஸ்கிரிப்ஷன்ஸில் என்கிரேவிங்ஸில் நிறைய விதமான பிரமாணங்கள்லாம் இருக்குது. இந்த ரெண்டு விதங்களில் தான் பகவத்குணமானது பரவி வந்திருக்கு அனாதிகாலமாக. சபாக்களில் ஏற்பாடு பண்ணுறது,
அதுக்குன்னு தனியாக ஸ்தாபனங்கள் ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் சமீப காலத்தில் 100-150 வருஷங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பழக்கம். அதுக்கு முன்னாடி கோவில்கள்லேயும் யாக பத்தியிலையும் தான் பகவத்குணம் சொல்கிறது வழக்கமாக இருந்தது. அந்த மாதிரி யஜ்யவிராம காலத்தில் வந்திருக்கக்கூடிய சூத்தருக்கு மரியாதை பண்ணி அத்தனை ரிஷிகளுடைய சார்பில் சௌனகர் பிரார்த்திக்கிறார். சௌனக உவாச்சா அஜ்ஞானத்வாந்த வித்வம்ச கோடி சூரிய சமப்பிரபா சூத ஆக்யாகி கதாசாரம் மம கர்ணரசாயனம். அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்ட போக்கி வைக்கக்கூடிய கோடி சூரியர்களைப் போல தோன்றிருக்கக்கூடிய வாழ்ங்கள், பகவானுடைய கதை தான் பரமசாரமாக இருக்கக்கூடியது. காதுக்கு ரசாயனம் மட்டுமா, ரசாயனம்னா சாப்பிட்ற போதும் திரிப்பா இருக்கு, உள்ள போய் வியாதியும் குணப்படுத்துறது, அப்பேற்பட்ட ஒரு மருந்து. அதை பற்றியில் சிறப்புன்னு சொல்கிறது தான் ஆயுர்வேதத்தில் ரசாயனம்னு பேர். பகவத் குணம் தான் எல்லாத்தையும் விட பெரிய ரசாயனம். மமகர்ண ரசாயனம் காதுக்கு இனிமையாக இருக்கு கேட்கறதுக்கு, உள்ள போய் பவரோகம் என்ற பிறவி பிணிக்க போக்கி வச்சுடுது, போக்கி வைக்கக்கூடிய ஷோடே தெரியாமல் போக்கி வச்சுடுது. அப்பேற்பட்ட பகவத் குணத்தை நீங்கள் சொன்னோம், சூத ஆக்யாகி கதாசாரம் மம கர்ண ரசாயனம் பக்தி ஜான விராகப்தா விவேகோ வர்தே மகாதி மாயாமோக நிராசச்ச வைஷ்ணவை கிரியதே கதம். பக்தி ஞானம் வைராக்கியம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப வேண்டியதாக இருக்கக்கூடிய விவேகம் எப்படி விருத்தி ஆகும்? விஷ்ணு பக்தர்களெல்லாம் மாயாவில் ஏற்படக்கூடிய மோகத்தை என்னமா போக்கிப்பா. அது மாத்திரமில்லை, ஸ்ரேயஸ்னு ஒன்று பிரேயஸ்னு ஒன்று, இந்த ரெண்டை பற்றி கடோபநிஷத்தில் பேசுகிறாள். சுருக்கமாக சொல்ல போனால் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது ஒன்று தான் ஸ்ரேயஸ்ஸு. இதை தவிர வேறு சத்தியலோகம் பிரம்மலோகம் பர்யந்தம் இருக்கக்கூடிய அத்தனை சுகங்களும் பிரேயஸுங்கிற வார்த்தையில் அடங்கும். ஸ்ரேயஸுக்குள்ள பரமஸ்ரேயஸ் எதுவோ, பாவனம் பண்ணக்கூடிய வஸ்துக்களுக்குள்ள பரம பாவனம் எதுவோ. பாவனம்னா தானும் சுத்தமாக இருந்து தன்னிடத்தில் சம்பந்தப்படக்கூடிய வஸ்துக்களையும் சுத்தம் பண்ணக்கூடிய, தட் விச் இஸ் போத் பியூர் ஆஸ் வெல் அஸ் பியூரிஃபையிங், அதுதான் பாவனம்னு பேர். ஸ்ரேயஸுக்குள்ளே இது பரமஸ்ரேயஸோ, பாவனமான வஸ்துக்களுக்குள்ளே இது ரொம்ப பாவனமோ, கிருஷ்ணனை அடைவதற்கு எது காரணமாக இருக்குமோ, அப்பேற்பட்ட ஒரு சாதனத்தை உடனடியாக நீங்கள் எடுத்து சொல்லணும், தாமதம் இல்லாமல் சொல்லணும். ஸ்ரேயசாம் யத் பவேத் ஸ்ரேயா பாவனானாஞ்ச பாவனம் கிருஷ்ண பிராப்திகரம் சஸ்வத்து சாதனம் தத்வதாதுனா. உங்களை பார்த்து நாங்கள் ஏன் இப்படி கேட்குறோம் தெரியுமா? சிந்தாமணின்னு ஒரு மணி இருக்குது தேவலோகத்தில், அது பேருக்கு ஏற்றாப்பட்டு நாம் என்ன சிந்தனை பண்ணுறோமோ மனசால் கோரக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கொடுத்துரும். அதே மாதிரி காமதேனு இருக்காள், பிரார்த்திக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கொடுப்பாள். தேவலோகத்தில் அஞ்சு விதமான கல்பவருஷங்கள் இருக்கு, அந்த அமரகோஷத்தில் போய் அஞ்சு விதமான கல்பவருஷத்துடைய பேரெல்லாம் சொல்லியிருக்காள். ஹரிச்சந்தனம், மந்தாரம், அதே மாதிரி பாரிஜாதம், கல்பம், இப்படிகள்லாம் பலவிதமான கல்பவருஷங்களை சொல்கிறாள். அந்த கல்பவருஷமும் போய் கோரக்கூடிய விஷயங்களையெல்லாம் கொடுக்கும். ஆனால் சிந்தாமணியோ கல்பவருஷமோ மோட்சம் வேணும் பகவானை காட்டி கொடுனா காட்டி கொடுக்காது, அதுக்கு தெரியாது, காட்டி கொடுக்க முடியாது. சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன்னா பகவான் சிந்தாமணி என்னமா கொடுக்க முடியும்? ஆனால் ஒரு சத்குரு, ஞானியாக இருக்கக்கூடிய சத்குரு, ஒரு சிஷ்யன்ட்ட ரொம்ப பிரியம் கொண்டு அவனுக்கு அனுகிரகம் பண்ணும் நினைச்சுட்டாருன்னா யோகீஸ்வராளுக்கு கூட கிடைக்கிறதுக்கு துருவமாக இருக்கக்கூடிய வைகுண்டனாக இருக்கக்கூடிய பகவானை ஹிருதயத்தில் பிரதிஷ்ட பண்ணிடுவாளாம். ஆச்சாரியபதியர்கள் சிஷ்யனுடைய ஹிருதயத்தில் பகவான் பிரகாசிக்கும்படியாக செஞ்சிருவாள். அதனால்தான் உங்கள்கிட்ட கேட்குறோம், சிந்தாமணிர்லோக சுகம் சுரத்ருகு ஸ்வர்கசம் பதம் பிரயச்சதி குரு பிரீதா வைகுண்டம் யோகி துர்லபம். இது மாதிரி பிரார்த்திச்சாள் சௌனகர். உடனே இந்த கலியில் ஏற்படக்கூடிய தோஷங்களால் மனசு ஒரேடியாக நொந்து போயிருக்கக்கூடிய சமயத்தில் காலத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மார்க்கத்தை பாகவதம் என்ற புராணமாக சுகாச்சாரியால் அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள். அதை சொல்கிறேன் கேளுங்கோ, காலவியாத முகிராசத்ராச நிர்நாசகேதபே ஸ்ரீமத் பாகவதம் சாஸ்திரம் கலௌகீரேண பாஷிதம் அப்படின்னு சூதர் ஆரம்பிக்கிறார். பாகவதத்தை வெறும் புராணமாக சொல்லலை, வெறும் கதையாக பேசலை, இது சாஸ்திரம்னு இருக்கா, சாசனாத்து சாஸ்திரம். சாஸ்திரம் ஒரு உத்தரவு பண்ணி ஒரு புதுசாக ஒரு மார்க்கத்தை கொடுக்கணும், அதுக்கு தான் சாஸ்திரம்னு பேர்.
சம்பிரதாயமாக ரெண்டு சாஸ்திரங்கள் தான். ஒன்று மீமாம்சா சாஸ்திரம்னு பேர். கர்மானுஷ்டானம் பண்ணி அந்த கர்மாவில் எந்த விதமான பலத்தையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கர்மா எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி கர்மானுஷ்டானத்தால் மனசு சுத்தமாகி சுத்தமான மனசில் பகவான் பிரகாசிக்கும்படியாக செய்யக்கூடிய மார்க்கம் அது மீமாம்சா சாஸ்திரம். இன்னொரு சாஸ்திரம் வேதாந்த சாஸ்திரம், அது ஞான மார்க்கத்தை சொல்லக்கூடியது. ஒரு சத்குரு அடைஞ்சு சந்நியாசம் வாங்கிட்டு, சந்நியாசம் வாங்கின்ற பிறகு ஆத்மவித்தியை குரு மூலமாக கேட்டு தெரிஞ்சுண்டு, தெரிஞ்சின்ற விஷயத்தெல்லாம் மனசில் திருப்பி திருப்பி மனனம் பண்ணி தீவிரமான தியானமாக இருக்கக்கூடிய நிதித்தியாசனத்தில் ஈடுபட்டு அப்படியே நிதித்தியாசனம் அனுபூதியில் கொண்டு போய் விடக்கூடிய மார்க்கம் ஞான மார்க்கம் வேதாந்த சாஸ்திரம். இந்த ரெண்டு மார்க்கங்களை தான் கீதையில் பகவான் சொன்னாள், லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா ப்ரோக்தா மயானகா ஞான யோகேன சாங்க்யானாம் கர்மயோகேன யோகினாம். ஆனால் ரெண்டு மார்க்கங்கள்லையும் சிரமங்கள் இருக்கு. கர்மா செய்யணும்னா நாம் செய்ய வேண்டிய கர்மா என்ன, செய்ய வேண்டாம் தவிர்க்க வேண்டிய கர்மா என்ன, இதை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. யாராவது பெரியவாழ்கிட்ட போய் இதை தெரிஞ்சுக்கலான்னா அது சொல்லி கொடுக்கக்கூடிய பெரியவா ரொம்ப துர்லபமாக இருக்கா. அப்படி யாரோ பெரியவாள் அடைஞ்சால் அவாளுக்கே கூட சந்தேகம் இருக்கு. இது நான் சொல்ல கீதேர சுவாமி சொன்னாள், ரொம்ப பெரிய பண்டிதாள் கவிகளுக்கு முதற்கொண்டு பிரம வந்துடும் எதை செய்யலாம் எதை செய்யப்படாதுன்னு. கிம் கர்ம கிம அகர்மேதி கபயோபியத்ர மோஹிதா. அப்படி ஒரு பெரியவாழ்கிட்ட இதுதான் செய்ய வேண்டியதுன்னு தெரிஞ்சுட்டா இந்த செய்யணும்னு செயல்படணுங்கிற எண்ணம் வரணுமே, அது ஜென்மாந்திரியமான ஒரு பெரிய புண்ணியம் இருந்தால்தான், மகான்களுடைய அனுகிரகம் இருந்தால்தான் தர்மசாஸ்திரத்தை தெரிஞ்சுட்டா போறாது அனுஷ்டானம் பண்ணும் தோணும். அனுஷ்டானம் பண்ண ஆரம்பிச்சா அதுல எத்தனையோ விதமான சிரமங்கள், மந்திரங்களில் லோபம், காலத்துல லோபம், தேசத்து லோபம், அது உபயோகம் பண்ணக்கூடிய திரவியங்களில் லோபம், இப்படி எல்லாம் வருது. இது எல்லாத்தையும் மீறி ஒத்துன்னு பண்ணா அதுல ஏதோ ஒரு லோபம் வந்துடுது. அந்த லோபத்துக்கு பிராயஷ்சித்த மந்திரம் சொல்றாள், சர்வ பிராயஷ்சித்தம் கோஷ்யாமி அப்படின்னு ஒரு சுமார் 15 வாக்கியங்கள் மேலே இருக்கு. அத அந்த வாக்கியங்களை சொல்ற போது மறுபடியும் அந்த மந்திரத்தை லோபம் வந்துட்டா, அப்புறம் பிராயஷ்சித்தானி அசேஷானி தபக்கர்மாத்மகானிவை யானு தேஷாம் அசேஷானாம் ஸ்ரீ கிருஷ்ணானுஸ்மரணம் வரும். அதனால தான் இந்த கர்மாலாம் முடிஞ்ச உடனே பிராயஷ்சித்தம் பிராணாயாமகான்னு சொல்லி ஒரு வாத்தியார். பிராயஷ்சித்தம்னா ஒரு 10-12 முறை கிருஷ்ணநாமான ஸ்மரணம் பண்ணி விடுறது, கீர்த்தனம் பண்ணி விடுறது. பிராணாயாமகானா எல்லாருக்கும் தெரியும், ஒரு பிராணாயாமம் பண்ணி விடுறது. இப்படிதான் இதுக்கு விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்க. அதனால கர்மா ரொம்ப சிரமமாக இருக்கு, எதை செய்யறோம் எதை செய்யப்படாதுன்னு தெரியல. தெரிஞ்சாலும் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய திருப்தி வரல, அனுஷ்டானம் பண்ணாலும் இந்த பூர்ண சத்தையோடு செய்கிறோமான்னு சொல்ல முடியல, அப்படி செஞ்சாலும் தோஷம் வராமல் இருக்கா அப்படின்னு சொல்ல முடியல. சரி, ஞான மார்க்கத்தில் போகலாமோ அப்படின்னாக்க அது கத்தி முனையில் நடக்கிற மாதிரி இருக்கு. இது பிரம்மம் இல்லை, இது பிரம்மம் இல்லையு விளக்கின்றே வரக்கூடிய சாஸ்திரம். எது பிரம்மம்னு வந்தால் அது நான் என்னால் சொல்ல முடியாது. நீ அனுபூதியால் தெரிஞ்சுக்கோ, எது பிரம்மம் இல்லையோ எது ஆத்மவஸ்து இல்லையோ அதை சொல்லிவிட்டேன், அது எல்லாத்தையும் விளக்கிடும். கடைசியில் மிச்சம் இருக்கிற பிரம்மத்தை நீ அனுபூதியால் தெரிஞ்சுக்கோன்னுட்ட. அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், கத்தி முறையில் நடக்கிற மாதிரி இருக்கு. இது புரியறதே கஷ்டம், அது அனுபூதியில் வருது அதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எங்கேயாவது கரணம் தப்பினா வரணும்னு கொஞ்சம் ஏமாந்து போயிட்டா சூன்யவாதத்தில் கொண்டு போய் விட்டுடும். கடைசியில் மிச்சம் இருக்கக்கூடாது சூன்யம்னு சொல்றவா பௌத்தர்கள், கடைசியில் மிச்சம் இருக்கக்கூடாது பூர்ணம்னு சொல்றது அத்வைதம். தட்ஸ் அ வெரி தின் டிவைடிங் லைன் பட் அ வெரி இம்பார்ட்டன்ட் டிவைடிங் லைன். அது தெரியாமல் கீழே விழுந்துடுவோம். அதனால ரெண்டு மார்க்கத்திலையும் சிரமங்கள் இருக்கே, கர்ம மார்க்கத்துக்கு வேணுங்கிற பூர்ணமான ஒரு ஸ்ரத்த நம்மிடத்துல இல்லை, கொஞ்சம் ஸ்ரத்தை இருக்கிற மாதிரி இருக்கு. ஞான மார்க்கத்துக்கு வேணுங்கிற பூர்ணமான வைராக்கியமும் இல்லை, சில சமயத்தில் ஏதோ கொஞ்சம் வைராக்கியம் வர மாதிரி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு, நினைச்சு நிற்க மாட்டேங்கிறது. இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்னு இருக்கக்கூடிய பொது ஜனங்களுக்கு இந்த ரெண்டு மார்க்கங்கள் கர்ம மார்க்கம் ஞான மார்க்கம் ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பாலமாக தான் பக்தி மார்க்கம் அமைஞ்சிருக்கு. அங்கே ரெண்டே ரெண்டு மார்க்கம் தான் கீதையில் சொன்னாள், லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டான்னு சொன்னார். ஏன் பக்தியை தனியாக சொல்லலை, ஆனால் பின்னாடி பக்தி யோகம்னு 12வது அத்தியாயம் கீதையில் தனியாக உபதேசம் பண்ண. வாஸ்தவத்தில் பக்தி இல்லாத கர்மாவும் இல்லை, பக்தி இல்லாத ஞானமும் இல்லை. செஞ்ச கர்மாவையே திருப்பி திருப்பி 40 வருஷம் 50 வருஷம் 60 வருஷம் செய்கிற பொழுது அந்த கர்மாவில் ஒரு பிரியம், கர்மாவில் ஒரு பக்தி, கர்மாவுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய பகவான்கிட்ட ஒரு பக்தி இல்லைன்னா கர்மாவை செய்ய தோணுமா? இட் இஸ் நாட் எ சிமிலர் டைப் ஆஃப் ஆக்டிவிட்டி பட் த வெரி சேம் ஆக்டிவிட்டி. இங்கே 60 வருஷம்
ஏழு வயசில் உபநயனம் பண்ணால் 67 வயசில் 60 வருஷமாக சந்தியானம் பண்ணிட்டுருக்கார், 60 வருஷமாக பண்ணிட்டுருக்கேனேன்னு அழுத்து போடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் காற்றால ஸ்நானம் பண்ணி சந்தியானத்துக்கு வரும்போது உற்சாகத்தோட ஸ்ரத்தையோடு ரொம்ப அந்த பக்தியோடு ஜபம் பண்ணோம் அந்த மகாமந்திரத்தை. அது பக்தி இருந்தால் தான் கர்மா செய்யணும்னே தோணும். அந்த பக்தி பூர்ணத்துவத்தை அடைகிற போது நல்லா பழுக்கிற போது தான் ஞானத்தில் கொண்டு போய் வருது பிரேம பூர்ணத்தையாக ஞானம்னு சொல்லியிருக்கேன். இது ரெண்டுக்கும் காமனாக கர்மா பக்தி, கர்மா இல்லாத பக்தி இல்லை, பக்தி இல்லாத கர்மா இல்லை, பக்தி இல்லாத ஞானமும் இல்லை. கர்மா ஞானமும் ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிறதுனால அங்கே தனியாக பக்தின்னு ஒன்று சொல்லலை பகவான் ஆரம்பத்தில் லோகேஸ்மின் விவிதா நிஷ்டானுக்கார் கீதையில். இப்படி சொன்னதுனால பக்தின்னு ஒரு மார்க்கம் இல்லவே இல்லைன்னு நினச்சிட போகிறானேங்கிறதுக்காக பக்தி யோகம் தனியாக 12வது அத்தியாயத்தில் உபதேசம் பண்ணாள். இந்த மாதிரி இந்த ரெண்டு மார்க்கங்களுக்கு நடுவில் பாலமாக ஒரு சாஸ்திரம் ஒன்று இருக்குது பக்தி. அந்த பக்தியால் பகவான் அடைய முடியுங்கிறதுக்கு யார் பிரமாணம்னால் ஹரிர்கிசாத்யதே பக்தியா பிரமாணம் தத்ர கோபிகாக, கோபஸ்திரிகள் தான் அதுக்கு பிரமாணம். அவளுக்கு கர்மானுஷ்டானம் இருந்ததா இல்லை ஞான மார்க்கத்தில் தான் பிரவிற்த்தி இருந்ததா, பக்தியாலேயே பகவானை வந்து அடைஞ்சாலே இந்த மாதிரி பக்தியால் பகவானை அடைய முடியும்னு காட்டக்கூடிய சாஸ்திரம் தான் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் சாஸ்திரம் கலௌ கீரேண பாஷிதம், கீரம்னா கிளின்னு அர்த்தம், கிளிக்கு தானே சுகஹான்னு இன்னொரு பேரு, அதனால பிரம்மனிஷ்டால தான் கீரேனு சொல்லிருக்க. கலௌ கீரேண பாஷிதம் ஏ தஸ்மாத் அபரம் கிஞ்சித் மனசுத்தியின வித்யதே, மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு இதை விட ஒசந்த ஒரு மார்க்கம் வேற ஒன்று இல்லை அப்படின்னு விட்டார். அது ஜென்மாந்திரத்தில் ரொம்ப புண்ணியம் இருந்தால்தான் பாகவதம் கிடைக்குமா? ஜென்மாந்தரே பவேத் புண்ணியம் ததா பாகவதம் லபேத். இதெல்லாம் அனுபூதியில் பார்த்தாதான் தெரியும், அனுபவத்தை உணர்ந்தால்தான் புரியும். பாகவதம் சேவிச்சுட்டே இருந்தா மனசு எப்படி தானாக அடங்கிறது, மனசு எப்படி சுத்தம் பண்ணுறது, இந்த பாகவதங்கிறது அவாவா அனுபவத்தால் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பெரிய உண்மை. ஜென்மாந்திரத்தில் புண்ணியம் பண்ணிருந்தால் தான் பாகவதம் கிடைக்கும். அதுவும் ஒரு ஜென்மா இல்லை, ரெண்டு ஜென்மா இல்லை, கோடிக்கணக்கான ஜென்மாக்களில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பாகவதம் கிடைக்குமாம். கோடி ஜென்ம சமுத்தேன புண்ணியனைவது லபியதேகே. கங்கக்கரையில் பிரம்மனிஷ்டால் பரீட்சத்துக்கு பாகவதம் சொல்லிட்டு இருக்க, ஆயிரக்கணக்கான சாதுக்களும் ரிஷிகளும் மகான்களும் கூடியிருக்காள். தேவர்கள்லாம் என்ன பண்ணாலும் ஒரு பெரிய குடம் நிறைய அமிர்தத்தை எடுத்துன்னு வந்தாள். ராஜாவுக்கு 7வது நாள் தக்ஷகன் கடிச்சு மிருத்யுன்னு சாபம் இருக்குது, அந்த மிருத்யு பயத்தை போக்கி வைக்கக்கூடிய அமிர்தம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள்லாம் இந்த பாகவதத்தை பானம் பண்ணுறோம், ராஜா இந்த அமிர்தத்தை பானம் பண்ணிட்டோம். சுதாராஜ்யா பிரபீயதாம் பிரபாஸ்யாமோ வயம் சர்வே ஸ்ரீமத் பாகவதாமிருதம். சிரிச்சென்று பேசாமல் இருந்துட்டாளாம் பிரம்மனிஷ்ட. சரி உட்காருங்கோ, சேர்ந்து உட்கார்ந்து சிரவணம் பண்ணுங்கோன்னு சொல்லலை, ஏன் இப்படி பேசாமல் இருந்தார்னால், க்வசுதா க்வகதா லோகே க்வகாசா க்வமணிர் மகானி பிரம்மராதோ விசார்யைவம் ததா தேவாஞ்சகாசா. ஒரு கண்ணாடி துண்டத்தை கொடுத்து ஒரு பெரிய ரத்னத்தை ஒருத்தன் வாங்கணும்னு நினைச்சா சாத்தியமாது? அந்த மாதிரி தானே இந்த அமிர்தத்தை கொடுத்து பாகவதத்தை வாங்கணும்னு நினைக்கிறாளே. அபக்தாந்தான் விஜ்யாய நததுசகதாமிருதம். அவளுக்கு பக்தி இல்லை, இந்த அமிர்தத்தை கொடுத்து பாகவதத்தை விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறா. அதனால அவளை ஸ்ரோதாக்களுடைய கோஷ்டியில சேர்த்துக்கிற பிரம்மனிஷ்டா. இப்படி பாகவத சரித்திரமானது தேவர்களுக்கு கூட ரொம்ப துர்லபம் கிடைக்காது, நமக்கு இந்த கதியில 21வது நூற்றாண்டில் கிடைச்சிருக்குனாக்க யாரோ பெரியவாழ்லாம் பண்ண புண்ணியம் குருவாயிருப்பனுடைய பிரசாதம் கிடைச்சிருக்கு. ஸ்ரீமத் பாகவதி வார்த்தா சுராணாமபி துர்லபா. நாங்களும் பாகவதம் சிரவணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், எங்களையும் இந்த கோஷ்டியில் உட்காந்து கேட்கறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பவ்யமாக கேட்டிருந்தா சரி உட்காந்து கேட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருப்பார். நாங்கள் அமிர்தத்தை கொடுக்குறோம், பாகவத் வாங்கிக்கிறோம், வில பேசுறதுக்காக வந்ததுனால்தான் தேவர்களுக்கு கிடைக்கல. ட்ரிப்ளிகேட் பெரியவாழ்கிட்ட யாராவது போய் சப்தாகம் பண்ணோம் என்ன தேவை அப்படின்னு கேட்டால் அவள் சிரிச்சுட்டே ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு பதில் சொல்லுவாள், சொல்கிறவனுக்கு வாய் பேசணும், கேட்குறவனுக்கு காது கேட்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக தோணும், ஆனால் அனுபவத்தை பார்க்குறதும் அது எவ்வளோ சத்தியம் தெரியும். நான் சில பேருக்கு வயசான காலத்தில் பாகவத் சப்தாகம் ஆற்றில் வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, காது கேட்க மாட்டேங்கிறது. லட்ச ரூபா செலவிக்க தயாராக இருக்க,
ரூபாய் செலவழிச்சா மாத்திரம் பாகவதம் கேட்டுவிட முடியுமா? அதனால காது நன்னா கேட்கற போது கேட்டுடணும். ரிட்டையர் ஆனப்புறம் கேட்டுக்கலான்னாக்க, ரிட்டையர் ஆனப்புறம் காது ரிட்டையர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீயே வாழ்க்கையை விட்டு ரிட்டையர் பண்ண முடியாது, பகவான் பண்ணி விட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? அதனால உடம்புல அவயவங்கள் எல்லாம் தெம்பா இருக்கிற போது காதால் கேட்டுடணும். உடம்புல தெம்பு இருக்கிற போது சொல்லறதுக்கு ஒரு சக்தியை பகவான் கொடுத்துருக்காருன்னா இது பகவான் கொடுத்த ஒரு பெரிய அனுகிரகம். அந்த அனுகிரகத்தை சரியாக யூஸ் பண்ணும். சொல்லக்கூடிய சக்தியை ஒருத்தருக்கு கொடுத்துருக்காருன்னா அந்த பகவத் குணத்தை பக்தியோட பகவானுக்கு அர்ப்பணமாக கேட்குறவா நாலு பேருக்கு உபயோகமாகும் முடியா. ஆத்ம குணத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடியதாக அந்த பகவத் குணத்தை அர்ப்பணம் பண்ணும், பகவானுக்கு உபகாரமாக அர்ப்பணம் பண்ணும். சொல்கிறவனுக்கு வாய் பேசணும், காது கேட்குறவனுக்கு காது கேட்கணும்னு சொல்லுவாள். அதே மாதிரி ஒரு சமயம் என்ன ஆயிடுத்து, இந்த பாகவதத்துடைய பெருமையை பார்த்து பிரம்மா பிரம்மலோகத்தில் ஒரு தங்க திராசு எடுத்து திராசுடைய ஒரு தட்டில் உலகத்தில் என்னெல்லாம் சாதனைகள் இருக்கோ வேதத்துலேயும் சாஸ்திரத்துலேயும் ஸ்ரௌத சூத்திரங்கள்லேயும் சொன்ன சாதனைகள் எல்லாத்தையும் சேர்த்து அழுக்கி இன்னொரு தட்டில் இந்த பாகவத சிரவணத்தில் கிடைக்கக்கூடிய பலனில் ஒரு கதாபாகம், கதாபாகம்னா பதினாறில் ஒரு பாகத்தை வச்சா இந்த கதாபாகம் பாகவத சிரவணத்துடைய பலன் இருக்கக்கூடிய தட்டு தான் கனம் ஜாஸ்தியாக கீழே இறங்கியிருக்கோம். லகூனி அன்யா நிஜாதா நீ கௌஹூரவேணயிதம் மகது. இந்த பாகவதத்தை ஏற்கனவே தன் தகப்பனாராக இருக்கக்கூடிய பிரம்மாவிடத்திலிருந்து நாரதர் கிரகிச்சிருந்தாலும் சப்தாகத்துக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகளையெல்லாம் தன் அண்ணாக்களாக இருக்கக்கூடிய சனகாதிகிட்ட தான் கேட்டு தெரிஞ்சின்ற. யத்யபி பிரம்ம சம்பந்தாது ஸ்ருதமே தத் சுரர்ஷினா சப்தாக ஸ்ரவண விதிஹி குமாரீஸ்தஸ்ய பாஷிதா. உடனே சூதரை பார்த்து சோதகர் கேட்ட, லோக விக்கிரக முக்தஸ்ய நாரதஸ்ய அஸ்திரஸ்ய ச விதிஸ்ரவே குத ப்ரீதிஹி சம்யோகா குத்ரதை சக. உலகத்தில் எதுலேயுமே சம்பந்தப்படாமல் நின்னிடத்தில் நிற்காமல் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாரதருக்கு இந்த பாகவதத்தை சிரவணம் பண்ணுங்கிற ஆசை எப்படி வந்தது? மகாத்மாக்களாக இருக்கக்கூடிய சனகாதிகளுடைய சங்கமம் இப்போ ஏற்பட்டது, எங்கே ஏற்பட்டது இதை சொல்லணும்னு கேட்டாள். சனகாதிகள் வேற சௌனகாதிகள் வேற, ரெண்டு பேரையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கப்படாது. சௌனகர் மிருகுவுடைய பரம்பரையில் வந்தவர், நித்யாக்னிஹோத்திரம் பண்ணக்கூடியவர், அவரோடு இருந்து பல ரிஷிகள் சேர்ந்து யாகம் பண்ணிட்டு இருக்காள் நைமிஷாலினத்தில். அப்படி தான் கதையை ஆரம்பிச்சது பார்த்தோம். சனகாதிகள் நாலு பேர், சனக சனந்தன சனத்குமார சனத் சுஜாதன் நாலு பேர் பிரம்மாவுடைய மாசபுத்திராள் நாரதருக்கு அண்ணாமுறை ஆகணும். அந்த சனகாதிகள்கிட்ட போய் சப்தாகத்துடைய முறை எல்லாத்தையும் நாரதர் தெரிஞ்சின்றார்னு சொன்னாலே நாரதர் நின்னிடத்தில் நிற்காமல் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மகானாச்சே, அவர் எதுக்காக இந்த சப்தாகத்தில் போய் ஈடுபட்டார், சப்தாகத்துடைய முறைகளை எப்படி தெரிஞ்சின்றார் சனகாதிகள் தேர்ந்து அப்படின்னு சௌனகர் சூதரை பார்த்து கேட்க, மேற்கொண்டு சனகாதிகளை எப்படி நாரதர் சந்தித்தார்னு மேலே கதையை சொல்கிறார். இவர் மாட்டில் சஞ்சாரம் பண்ணே இருக்கிற போது பத்ரிகாசிரமத்தை சத்சங்கத்துக்காக கூடினாலாம் சனகாதிகளும் தான், சத்சங்கார்த்தம் சமாகதாக. அப்போ நாரதர் இங்கே வந்து சேர்ந்தார். முகத்தில் ஈயாடலே கிடையே இல்லாமல் இருக்க, ஏன் இப்படி தீனமுகராக இருக்க இல்லைங்க? கதவித்தோ யதாஜனஹா, சொத்தெல்லாத்தையும் இழந்த ஒரு குடும்பியை போல இருக்கே, நீங்கள் எங்கேருந்து வரேன், இங்கே இங்கேருந்து எங்கே போகணும் இப்படியெல்லாம் கேட்டார். இவருக்கு லோக விக்கிரக முக்தசிய, உலகத்தில் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய இவருக்கு இந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அசாந்திகரமான நிலை கொஞ்சம் கூட உச்சிதம் இல்லை. ஏன் உங்களுக்கு இப்படி மனசில் சாந்தி இல்லாமல் இருக்கே, முகத்தை பார்த்தா ஏதோ வாட்டத்தோடு தெரியப்படுறதே என்ன காரணம்னு கேட்டாள். தன் வாட்டத்துக்கு என்ன காரணங்கிறத மேலே சொல்கிறாள். நல்ல அகம் து பிருத்திவீம் யாத்தா ஞாஹத்வா சர்வோத்தமாமிதி ஹரிக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம் ஸ்ரீஹிரங்கம் சேதுபந்தனம் புஷ்கரஞ்ச பிரயாகஞ்ச காஷீம் கோதாவரீம் ததா ஹரிக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம் ஸ்ரீஹிரங்கம் சேதுபந்தனம் ஏவமாதிஷு தீர்த்தேஷு பிரமமாண இதஸ்ததா. புண்ணியபூமி கர்மபூமின்னு பாரத பூமியை சொல்கிறாளே, அங்கே போய் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக சுவாமி தரிசனம் பண்ணம்னு போனேன், அங்கேருந்து குருக்ஷேத்திரத்துலேருந்து பிரயாகம் புஷ்கரம் காஷி இப்படி புண்ணியக்ஷேத்திரங்கள் வடக்கேந்து தெற்க
ஸ்ரீரங்கம் ராமசேது இப்படி ராமேஸ்வர பரியந்தம் யாத்திரை பண்ணுறபோது நாரதர் யாத்திரை பண்ணுறபோது அப்போதான் கதி ஆரம்பமாயிருக்கு. இந்த கதியுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையே அவரால் பார்க்க பொறுக்க முடியல. இதில் விரக்தர்களாக இருக்கிறவாள்லாம் வைராக்கிய சம்பத்தியோடு இருக்க வேண்டிய சன்னியாசிகள்லாம் அவ வைராக்கியம் இல்லாமல் இருப்பாள் கதியில். அதே மாதிரி கிரகஸ்தானாக இருக்கிறவாள்லாம் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க இந்த கதிக்கு சில லட்சணங்கள்லாம் சொல்கிறேன். அட்டசூலா ஜனபதா சிவசூலா விஜாத்தய காமின்யா கேசூலிஞ்ச சம்பவந்தி கலௌயிக. அன்னத்தை விக்கிரியம் உருவாளாம் கதியில. பூர்வ யுகங்களில் நெல்லை கொடுத்து தானியத்தை கொடுத்து வேற ஒரு பொருளை வாங்கிறது பார்ட்டர் எக்கானமிங்கிறது நம்ம தேசத்தில் 20th century பிகினிங்கில் கூட இருந்திருக்கு. அது தோஷம் கிடையாது. ஆனால் அந்த நெல்லை அரிசியாக பண்ணி அரிசியை அன்னமாக வடிச்சுட்டா அப்புறம் விற்கப்படாது. அன்னலட்சுமி அவளை தானம் தான் பண்ணலாம். அந்த அன்னத்தை விக்கிரயம் பண்ண ஆரம்பித்த உடனே சுபிக்ஷம் குறைஞ்சி போயிடுச்சு நம்ம தேசத்தில். சுபிக்ஷம்னா என்னன்னு புரியலை ரொம்ப பேருக்கு. பணப்புழக்கம் நிறைய இருக்குது. நம்பர் ஆஃப் கரன்சி நோட்ஸ் இன் சர்க்குலேஷன் ஜாஸ்தியாக இருக்குங்கிறான். அந்த $5 trillion எக்கானமி என்னமோ பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் சுபிக்ஷம் குறைஞ்சிருக்குன்னு ஏன் சொல்ல வேண்டியிருக்குனாக்க, இன்றைக்கி பழைய காலத்தில் என்ன பண்ணுவா, யாரோ நமக்கு வேண்டிய வாழை பார்த்தோன்னா வாங்குவோம், நம்ம மாத்துல வந்து போஜனம் பண்ணிக்கணும்னு ஆற்று கழிச்சுன்னு போடுவேன். இன்றைக்கி யாருக்காவது போஜனம் பண்ணி வைக்கணும்னா I will take you out to dinner. ஒரு காஃபி கூட ஆற்றுல கூப்பிட்டு பிரியத்தோடு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை. என்ன அர்த்தம், பணம் இருக்குது, பணத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆனால் அதுக்கு வேணுங்கிற வசதிகள் இல்லைனாக்க சுபிக்ஷம் இல்லைன்னு தானே அர்த்தம். அட்டசூலாகா ஜனபதாகா ஹோட்டலில் ஏன் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு பல காரணங்களில் இது ஒரு காரணம். அங்கே அன்னத்தை விக்கிரயம் பண்ணுறாலும் எல்லாத்துக்கும் ஒரு டேரிஃப் போட்டு விடுறான். ஒரு தோசைனா இவ்வளவு, ஒரு இட்லினா இவ்வளவு, ஒரு காஃபினா இவ்வளவு, ஒரு சாப்பாடுனா இவ்வளவு, எல்லாத்துக்கும் ஒரு ரேட் போட்டு வச்சுருக்கானோ. அந்த ரேட் போட்டதுனாலேயே அது தோஷமாக போயிடுறது. அன்னத்தை விக்கிரயம் பண்ணி விக்கிரயம் பண்ணுறவனுக்கும் தோஷம், விலை கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடியவருக்கும் தோஷம். ஒரு மோரிஞ்சா சாப்பிட்டா கூட நம்ம கிரகத்தில் அன்னத்தை வடித்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி மோரிஞ்சாமல் சாப்பிட்றது தான் உத்தமம். அட்டசூலா ஜனபதா சிவசூலா விஜாத்தய காமின்யா கேசூலிஞ்ச சம்பவந்தி கலௌயிக. அதே மாதிரி வித்வான்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் தங்களுடைய வித்தையை விலை பேசி வச்சுருவாளாம். சிவசூலா விஜாத்தய. ஸ்திரீகள்லாம் சாரித்திரம் கெட்டவாளாக போயிடுவாள். இதெல்லாம் கதியில் இருக்கக்கூடிய தோஷங்களாக சொல்கிறேன். அது மாத்திரம் இல்லை, தருணி பிரபுதா கேகே சியாகோ புத்திதாயக கன்யா விக்ரயினோ லோபாத்து தம்பதீனாஞ்ச கல்கனும். இளம் பெண்கள் வைக்கிறது தான் சட்டமாக இருக்குமாம் கிரகத்தில். வயசான தகப்பனார் இப்படி உட்கார்ந்துருக்க, போட காலமாக இருக்குது, நாக்கு உணர்ந்து வருது, ஆஃபீஸ் கிளம்பக்கூடிய பிள்ளைகளை பார்த்து சாயங்காலம் வரும்போது கொஞ்சம் சாத்துக்குடி வாங்கிடுவா, ஜூஸ் குடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லுவான். அப்பா கேட்டால் இதை விட ஒரு பெரிய தர்மம் வேறு ஒன்று உண்டா? வசதி இல்லாமல் இந்த நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறான். ஒரு ஒரு டசன் சாத்துக்குடி வாங்கிட்டு வரதுக்கு வசதி இல்லாமல் இல்லை. மச்சினனை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லுவான். அப்பாவுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறதுக்கு 12th class படிக்கக்கூடிய மச்சினனை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லுவான். சியாதகோ புத்திதாயகா. மச்சினன் சொன்னத்தை கேட்டால் தப்பு இல்லை, நல்ல விஷயம் யார் சொன்னாலும் எடுத்துக்கணும். அப்பா அம்மாவுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய விஷயத்த போய் மச்சினன் கேட்டுட்டு அவன் வார்த்தையை கேட்டுட்டு பண்ணுறேன்னு சொல்லாமோ? சியாதகோ புத்திதாயகா. அது மாத்திரம் இல்லை, தான் பெத்த குழந்தைகளை முதற்கொண்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு வெற பேசி வித்துருவாளாம் கன்யா விக்ரயினோ லோபாத்து. தம்பதிகளுக்குள்ள சண்டை சச்சரவு பிரணய கலகங்கிறது எல்லா யுகங்கள்லையும் திவ்ய தம்பதிகளாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் பார்வதி பரமேஸ்வராளுக்கு ராமனுக்கும் சீதைக்கும் கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கு இவாளுக்கெல்லாம் உண்டு. ஆனால் பிரணய கலகம்னு சொன்னாலே கலகம் முடிகிற போது தம்பதிகளுக்குள்ள இன்னும் கொஞ்சம் அதிகமான பிரியத்தோடு அது முடியணும். அப்போ தான் ஊடல்னு சொல்லக்கூடிய பிரணய கலகம்னு சொல்ல முடியும். அதை திடீர்னு என்னுடைய வக்கீல் ஒன்று வக்கீல்ட்டு பேசுவாள் அப்படின்லாம் இப்போ வார்த்தைகள்லாம் காதில் விழுந்தோனும். இது பெரிய சாபக்கேடு. நம்ம தேசத்தில் பாரத தேசத்தில்
மந்திரபூர்வமாக பண்ணிக்கக்கூடிய விவாகத்தோடு இருக்கக்கூடிய சம்ஸ்காரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் இந்த வார்த்தைகள்லாம் காதலியே விழக்கூடாது. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவா ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை நாம் இனிஷியேட் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா ஆயிரங்காலத்து பயிர் இது கொஞ்சம் முன்னபின்ன தான் இருக்கும். பர்ஃபெக்ட் யூனியன் ஆஃப் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது உலகத்தில் கிடையவே கிடையாது, பர்ஃபெக்ட் மேட்ச்ங்கிறது கிடையவே கிடையாது. அதனால் கொஞ்சம் முன்னபின்ன தான் இருக்கும். அப்படி கண்ணும் காணாமல் போனால் தான் சரியாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், விட்டு கொடுக்கணும். இதெல்லாம் தாம்பத்தியம் நல்லா இருக்கணும்னா இந்த குணங்கள்லாம் இருக்கணும். உடனே கல்யாணமாகி ஒரு சில நாட்களுக்குள்ள என் வக்கீல் உன் வக்கீலுக்கு நோட்டீஸ் அனுப்புன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு கிரகச்சாரம் நம்ம தேசத்தை தேவையா? நல்ல குடும்பங்கள்லாம் வந்துட்டு, பல குடும்பங்கள்ல வந்துட்டு, இது கலியுடைய தோஷம் அப்படின்னு விட்டாள். தம்பதீனான் சகல் கனம். அதனால தான் நீலகண்ட தீட்சுவாள்னு அப்பே தீட்சுவாளுடைய தம்பி பேர் இருந்தார். அவர் ஹாஸ்யமாக பெரிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிடுவார். கலிவிடம்பனம்னு ஒரு கிரந்தம் எழுதினால் அந்த சொன்ன எத்த பாரியா கிரோவேதா, பத்னி சொல்றதுதான் வேற வாக்கா இருக்குமா கரீர, எத்திர பாரியா கிரோவேதா எத்திர தர்மா அர்த்தசாதனம் எத்திரஸ்வப்பிரதிபாமானம் தஸ்மீ ஸ்ரீ கதையே நமஹ. தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்குன்னு நினைப்பலாம் கதியில. தனக்கு தோணுது தான் பெரிய விஷயம்னு சொல்லலாம். எத்தனை பிரதிபாமானம், ரொம்ப பெரியவனாக இருக்கும் பொழுது கரிக்கு உனக்கு நமஸ்காரம் விட்டா தஸ்மீ ஸ்ரீ கதையே நமஹா. இப்படி கரியுடைய தோஷங்களை எல்லாம் பார்த்துட்டு மனசு நொந்து போய் யாத்திரை பண்ணிட்டு வரக்கூடிய நாரதர் பிருந்தாவனத்தில் வந்து சேர்ந்தார். பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி பல லீலைகளை எல்லாம் பண்ண பிருந்தாவனத்துக்கு வந்து சேர்ந்தாளாம். ஏவம் பஷ்யன் கதேர் தோஷானி பர்ஹடன் அவனீமகம் யாமுனம் தடமா பன்னஹ எத்ர லீலா ஹரேர பூத்து. யமுனக்கரையில் வந்து சேர்ந்தேன். அங்கே ஒரு இளம் ஸ்திரீ, அவள் கால் மாட்டில் ரெண்டு பேர் விருத்தர்களாக இருக்காள், ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காள். தேவர்கள்லாம் வந்து அந்த இளம் ஸ்திரீக்கு கைங்கரி பண்ணால் கூட அவளுக்கு நிம்மதி இல்லை. என்னை பார்த்த உடனே கூட்டாள், போபோ சாதோ க்ஷணம் திஷ்ட மச்சிந்தாமபி நாசயா யதா பாக்யம் பவேத் பூரி பவதோ தர்சனம் ததா. ஏ சாதோ ஒரு க்ஷணம் இருங்கோ நில்லுங்கோன்னு கூப்பிட்டாளாம். உங்களை ரொம்ப பாக்யம் இருந்தால் தான் உங்கள் தரிசனம் கிடைக்கும், நீங்கள் இருந்து என்னுடைய கஷ்டத்தை போக்கி வைக்கணும், என்னுடைய சிந்தையை போக்கி வைக்கணும்னு கேட்டாள். அம்மா நீ யாரு? உன் கால் மாட்டில் இருக்காளே இவா ரெண்டு பேரும் யாரு? உன்னை சூழ்ந்திருக்காளே இவா யாரு அப்படின்னு கேட்டார் நாரதர். அகம் பக்தி திக்ஷாதா இமவுமே தனையவு மதவு ஞான வைராக்கிய நாமானவு காலயோகேன ஜர்ஜரவு. நான் பக்தின்னு பேரு, நான் பிறந்தது தமிழ்நாட்டில், கர்நாடகத்திலையும் மகாராஷ்டிரத்திலையும் வளர்ந்தேன், குர்ஜர தேசத்தில் போய் பூர்த்தி அடைஞ்சேன். இப்படி என் குழந்தைகள் ஞானம் வைராக்கியம்னு ரெண்டு பேர் இவா. காலதோஷத்தால் அவ வார்த்தைக்கு தெரிஞ்சிருக்க உற்பன்னா திரவிடே சாகம் விருத்தி கர்நாடகே கதா கொச்சித் கொச்சின் மகாராஷ்டிரே குர்ஜரே ஜீர்ணதாங்கதா. எங்கேயாலும் உலகத்தில் பார்த்துருக்கேளா? அம்மா யுவதியாக இருந்து குழந்தைகள் விருத்தர்களாக இருந்தாள்னு எங்கேயாவது பார்த்துருக்கேடா? இந்த மாதிரி ஒரு அவஸ்தை வந்ததுனால தான் தேவர்கள் 33 தேவர்களும் கங்கை முதலிய புண்ணிய நதிகள்லாம் எனக்கு சேவை பண்ணுறா, எனக்கு அதில் ஒன்றும் திருப்தி இல்லை, குழந்தைகளுக்கு வார்த்தைக்கு வந்துட்டேன்னு வருத்தப்பட்டு இருக்கேன். சேவிதாயாக சுரைரதி, நீங்கள் என் கஷ்டத்தை நீங்கள் போக்கி வைக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சாலாம். அம்மா கவலைப்படாத, எனக்கு மனசில் தெரியும் உன் கஷ்டத்துக்கு என்ன காரணம் தெரியறது. ஞானேனாத்மனி பஷ்யாமி சர்வமே தத்தவானகே நவிஷாதஸ்த்வயா கார்யஹ ஹரிஷ்யந்தே கரிஷ்யதி. அம்மா கவலைப்படாத, வருத்தப்படாத, பகவான் நாராயணன் உனக்கு மங்களத்தை செய்வான். இதுக்காக மகான்களை போய் ஆசிரிக்கணும்னு சொல்றது. எத்தனை சிரமங்களாக இருந்தாலும் அபயம் கொடுத்துருவாள் பகவான், நிச்சயமா உனக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன்னு கவலைப்படாதேன்னு ஆச்சரியம் கொடுத்தாள். எதனால இந்த பக்திக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னு மேலே கலியுடைய பிரபாவத்தால் வந்திருக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்லி மேலே
இந்த பக்தி தேவதைக்கு யௌவன வரத்துக்காக இருக்கக்கூடிய உபாயங்கள்லாம் கையாள போகிறாள். பக்தி தேவதையுடைய குழந்தைகள் பக்தி தேவதைக்கு யௌவனம் மாறாமல் குழந்தைகளுக்கும் திரும்பி ஞான வயிறாகிய ரெண்டுக்கும் விருந்தர்களாக இருக்கிற வாழ்க்கை யௌவனம் வரணும். அதுக்கு வேணுங்கிற உபாயங்கள்லாம் கையாள போகிறாள். இந்த பக்தியுடைய கஷ்ட நிவர்த்தனம், அதுக்கு மேலே சப்தாகத்துடைய பெருமை, கோகர்ணன் பண்ண சப்தாகத்தால் துந்துகாரி கரையேறி வைகுண்டம் அடைஞ்ச சரித்திரங்கள்லாம் நாளைக்கு தொடர்ந்து பார்க்கணும். சப்தாகத்துக்கு இருக்கக்கூடிய நியமங்கள்லாம் ஒரு அத்தியாயம், ஆறாவது அத்தியாயத்தில் போய் இந்த மகாத்மியத்தை சொல்லியிருக்காள். பகவானுடைய கிருப்பையில் நாளைக்கு மகாத்மியத்தை முடிச்சுடணும்னு நினச்சிருந்துருக்கு. ஈஸ்வர கிருப்பை எப்படி இருக்குமோ அப்படி நடக்கும். அதுக்கு மேலே பிரதான கிரந்தம் பாகவதம் நாளிலேருந்து ஆரம்பித்து 45 நாளைக்கு ஓரளவுக்கு விஸ்தாரமாக பார்க்கறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணிருக்கார். எல்லாரும் சகாலத்தில் சந்நிகிதாளாக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. வழக்கம் போல் ஒரு நிமிஷம் மங்கள ஸ்லோகத்துக்கு இருந்து அவாவா இருக்கக்கூடிய இடத்துல இருந்தபடிக்கே பகவந்த் நாம கீர்த்தனம் பண்ணி தீபாராதனை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் கோஷ்டி கதைகளாம்னு பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. ஐகிரி நந்தி நினந்தி தமே தினி விஸ்வ வினோ தினி நந்தி நுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விதா சினி ஜிஷ்ணு நுதே பகவதி ஹே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்ய கபர் தினி சைன சுதே குந்தசும பிருந்த சம மந்தகசித ஹஸ்யம் நந்த குல நந்த பர துந்தல நக்கந்தம் பூதனி ஜகீதல வதூத துரிதம் தம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே. இன்னைக்கு ஏகாதசி புண்ணியகாலமாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் ராமநாமா, அப்புறம் வழக்கம் போல நாராயணநாமா. சீதாபதே ராம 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 ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாண தாத்ரே கருணா சுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதானயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களம் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதயே ஸ்ரவணானந்தாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராசிரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத்
करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि त्वदीयं वस्तु गोविन्दा तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिरिकमदे रतिं मे यच्छसाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व यदुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युत गोविंद माधवानन्दकेशव कृष्ण विष्णु ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायूरप्पा शरणं नारायण अखिल गुरो भगवन्नमस्ते वासुदेव कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणम्। नारायणाय विष्णुदेवाय देवं श्री तन्नो विष्णुं प्रचोदयात्। आदेन सजदेन